நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன शलाकया साक्षरन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कथमयं तथाहं। हे कृष्णा करुण सिन्धो दीनबन्धो जगत्पते गोपिका गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधा वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर सादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा। எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு 14வது அத்தியாயம் பார்க்க போறோம். 14வது அத்தியாயம் வந்து அர்ஜுனன் வந்து 6 கேள்விகள் கேட்டாரு. இந்த 6 கேள்விகள் பதில் சொல்றேன். நல்லா கேக்குறாரு. அவரு எதை பத்தி கேக்குறாரு முக்கியமா? क्षेत्रम क्षेत्र நம்ம கஷேத்திரம் கஷேத்திரஜ்ய விவாக யோகம் இல்லையா? அதுல வந்து 6 கேள்விகள். அந்த 6 கேள்விகள் வந்து எதை பத்தி? சாரி மாதாஜி, நான் ஆக்சுவலி புக்கு படிக்கல. ஓகே ஓகே, நோ இஷ்யூஸ். சாரி மாதாஜி. இதுல வந்து முக்கியமா என்ன கேக்குறாரு அப்படின்னா, இந்த நாலேஜ் எதை பத்தி அப்படின்னா, நாம இருக்கக்கூடிய கஷேத்திரம்னா என்ன, கஷேத்திரஜ்யன்னா யாரு, அனுபவப்பாளர் யாரு, அப்புறம் வந்து பிரகிருத்தினா யாரு, புருஷன்னா யாரு, நேயம்னா என்ன, அப்புறம் வந்து புருஷா பிரகிருதியோட கலவை, இதை பத்தியான அதுதான் வந்து அந்த 6 கேள்விகள் வந்து. கஷேத்திரம் கஷேத்திரஜம் அப்படின்னா நம்மளுடைய உடம்பு தான் வந்து கஷேத்திரம். இந்த உடம்பு இருந்தாதான் நம்மளோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் நம்மளால பண்ண முடியும். அதனால நம்ம வந்து இந்த உடம்பு அதுதான் கஷேத்திரம் அப்படின்ட்டு வந்து அது ஏன் கஷேத்திரம் அப்படின்னா ஒரு இது புனிதமாக இருக்கு. புனிதம் அப்படின்னா இப்ப பகவான் நம்ம இதுல இருக்கிறதுனால, நம்மளுடைய இதயத்துல இருக்கிறதுனால நம்ம வந்து அது புனிதமாக கருதப்படுது. அதனாலதான் வந்து வெறும் தரையில உட்காரக்கூடாது, வெறும் வெறும் தரையில உட்காரக்கூடாது அப்படின்ட்டு நிறைய வந்து நம்மளுடைய முன்னோர்கள்லாம் வந்து சொல்லி நம்ம வந்து அதுக்கு என்ன பரவாயில்ல, நான் வெறும் தரையிலே உட்கார்ந்துக்கிறேன் அப்படின்ட்டு நம்ம வந்து சொல்லணும். என்னோட இது தாற்பயம் என்ன அப்படின்றது இப்பதான் புரிய ஆரம்பிச்சு. என்ன அப்படின்னா நமக்குள்ள பகவான் இருக்கு, அது அவளுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல. இதெல்லாம் தெரியும் அப்படின்ற ஒரு இதுலதான் இருக்கு. நம்மளோட முக்காவாசி திங்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னா, ஏன் வந்து இப்போ பிரசன்டே ஜெனரேஷன் வந்து எதுவுமே வந்து ஃபாலோ பண்றது இல்லை அப்படின்னா, நம்ம அவங்களுக்கு வந்து எடுத்து சொல்ல ஒரு கோவிலுக்கு போறோம்ப்பா, நான் வந்து அப்பா வந்து தலையில குட்டிக்கிறாரு. நம்ம பிள்ளையார்கிட்ட இப்படிதான் தோப்பு கரணம் போடணும், எதுக்காக தோப்பு போடுனா போடு, நான் எங்க அப்பா கிட்ட கேள்வி எல்லாம் கேட்டதில்லை, நீ போடு அப்படின்ட்டு வச்சு. அந்த பையன் வந்து அந்த அப்பா கூட இருக்கிற வரைக்கும் அந்த குழந்தை வந்து போடும். அதுக்கப்புறம் வந்து அந்த குழந்தைக்கு வந்து என்ன ஏதுன்னு தெரியாது, அதனால அது ஃபாலோ பண்ணும். இந்த மாதிரிதான் நிறைய திங்ஸ் வந்து நம்ம வந்து சொல்லி கொடுக்கறது. அதனுடைய தாற்பயம் என்ன அப்படின்றது வந்து சொல்லாததுனால பிரசன்டே ஜென்ரேஷன் வந்து பிரசன்டேஷன் பிரசன்டே ஜென்ரேஷன் மாத்திரம் இதுக்கு முந்தின ஜென்ரேஷன் எல்லாருமே வந்து ஏன் வந்து நம்பிக்கை அப்படின்றது இல்லை அப்படின்னா, அதனுடைய விளக்கம் வந்து நம்ம வந்து சொல்லாததுனால நம்மளுக்கு வந்து அதோட நம்பிக்கை இல்லை, நம்ம ஏன் பண்ணணும் அப்படின்ற ஒரு சோ அதுதான் வந்து இதெல்லாம் தான் ஞானம் அப்படின்ட்டு வந்து இந்த க்ஷேத்திரம் பத்தி நம்ம ஒரு உடம்பு பகவான் இருக்கிறதுனாலே இந்த உடம்பு வந்து புனிதமானது க்ஷேத்திரம் அப்படின்றது. உலகம் இது நிறைய வந்து இவங்கெல்லாம் கூட வந்து சொல்லியிருக்காங்க. சிவ வைஷ்ணவைட்ஸ், மிஸ்டர் வைஷ்ணவைட்ஸ் ஆகட்டும், சைவைட்ஸ் ஆகட்டும், அவங்க சிவனடியார்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்க, ஆழ்வார்கள் எல்லாருமே வந்து சொன்னது என்ன அப்படின்னா, நம்ம உடம்புக்குள்ள நம்ம இந்த உடம்பு வந்து ஒரு கோவிலாக கன்சிடர் பண்ணுது. அதனால்தான் வந்து இந்த க்ஷேத்திரம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. க்ஷேத்ராடனம் போயிட்டு வந்தியா அப்படின்ட்டு வந்து கேட்பாங்க இல்லையா? அதனால இந்த முக்கிய புனிதமான நம்மளோட உடம்பு வந்து புனிதமானது. அந்த புனிதமான உடம்ப வந்து நம்ம எப்படி பேணி பாதுகாக்கணும் அப்படின்றது இன்னும் நம்மளுக்கு வந்து புரிய மாட்டேங்குது. அப்புறம் வந்து கஷேத்திரஜன் அப்படின்னா யாரு அப்படின்னா, நான் வந்து இந்த உடம்பை பத்தி அறியக்கூடியவர். மத்த உடம்பை பத்தி எல்லாம் யாரு அறியக்கூடியவர்கள் அப்படின்னா, பகவானுக்கு தான் மொத்த இதுவும் வந்து அவருக்கு தான் வந்து எல்லார பத்தியும் வந்து தெரியும். எப்படி வந்து சூரிய பகவானுக்கு வந்து உலகத்துல இருக்கிற அனைத்து நிலங்கள் பத்தியும் வந்து தெரியறதோ, அது மாதிரி பகவானுக்கு எல்லா உயிர் வாழிகளையும் வந்து தெரியும் அப்படின்றது வந்து இந்த மாதிரியான அறிவு நம்ம எப்படி வந்து பெற பெறு பெறது அப்படின்றது
பகவான் வந்து இங்க செயல்முறையில வந்து ஜீனியம் அப்படின்னா அறிவன். நான் எதை பத்தி இப்ப நம்ம ஒரு கிளாஸ்க்கு வரோம், கிளாஸ்க்கு வந்தோன்னா நான் எதை பத்தி கத்துக்க போறேன் அப்படின்றது ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு வந்து தெரியும். ஏதோ வர சொன்னாங்க நான் வந்துட்டேன் அப்படின்ட்டு இல்லாம எதை பத்தி கத்துக்க போறோம் அப்படின்னா, இங்க இந்த கிளாஸ்ல உட்கார்ந்து நம்ம பகவத்கீதையில நம்ம வந்து என்ன அப்படின்றது கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்க போறோம், அவ்வளவுதான். அதே மாதிரி பகவானை பத்தி பகவானை பத்தி நம்மளுக்கு வந்து தெரியும். ஏன் பகவானை பத்தி தெரியணும் அப்படின்னா, திரும்பி அவர்கிட்ட தான் வந்து போகணும் அப்படின்றதுனால அவரை பத்தியான நாலேஜ் நம்மளுக்கு கண்டிப்பா வேணும் அப்படின்ட்டு வந்து இப்ப எப்படி நான் வந்து சொன்னேன் இல்லையா, அந்த நம்ம பிரசன்டேஜ் ஜென்ரேஷனுக்கோ எதுவுமே வந்து சொல்லி கொடுக்கறதுனால அவங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லை. இப்ப நாம வந்து அதை வந்து ரிவைவ் பண்ணணும், புதுப்பிக்கிறது தான் இந்த இதுதான். அறிவின் பொருள் வந்து எதை பத்தி அறியக்கூடியது அப்படின்னு. அடுத்தது பிரகிருதி புருஷா. பிரகிருதின்றதுனா இந்த பூமாதேவி. பூமாதேவி அப்படின்னா நம்ம வந்து இரண்யகசிப்பு வந்து இப்ப இரண்யாக்ஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா பூமாதேவி வந்து இதுல கொண்டு போய் வச்சுட்டாரு, அடியில இதுல போய் ஒழிச்சிட்டாரு, சமுதிரத்துல கொண்டு போய் ஒழிச்சதுனால அவர் பகவான் வந்து அதுக்குதான் வந்து இந்த வராக அவதாரம் வந்து எடுத்தாரு. வராக அவதாரம் எடுத்து அவருடைய 2 கொம்புனால பூமாதேவி அப்படியே வந்து இப்படியே வந்து மேல வந்து வச்சுட்டாரு. சோ எப்ப வந்து தனக்குள்ள அடக்கம் ஆகினாரோ அவர் வந்து உள்ள நம்ம அவருடைய இதயத்துல இருக்கக்கூடியது ஸ்ரீதேவி. நான் அவர் வந்து தூக்கின்னு வந்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா பூதேவி. அதனால 2 தாயார்கள் அப்படின்ட்டு வந்து இந்த பிரகிருதி அந்த தாயாரை வந்து மேல தூக்கிட்டு வராங்க. அந்த தாயாருக்கு வந்து அவர் வந்து ஏதாவது ஒரு வேலை கொடுக்கணும் அப்படின்னு அவர் வந்து புருஷராக இருக்கிறதுனால அவர் வந்து விளைச்சல் வந்து கொடுக்கணும், இங்க வந்து உற்பத்தி வந்து கொடுக்கணும் இல்லையா. ஒரு புருஷா பொருள் இந்த ஒரு பிரகிருதி, அதாவது ஒரு மனைவியும் ஒரு கணவரும் சேர்ந்தா என்ன தருணமோ அது வந்து அங்க வந்து கொடுக்கணும் அப்படின்றதுதான். அதனால்தான் அவர் வந்து விதை அளிக்கக்கூடிய தந்தையாக அவர் வந்து இருக்காரு. இது ரெண்டும் யூனியன் ஆச்சு, இது ரெண்டும் வந்து கலவை இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு வந்து நிறைய வந்து உற்பத்திகள்லாம் வந்து வரும் அப்படின்ட்டு வந்து என்னென்ன அப்படின்னா அசைவது அசையாதவை எல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கின்றது இவங்களுடைய யூனியன்னால அப்படின்ட்டு. ஸோ அறிவை வந்து எப்படி நம்ம வந்து தெரிஞ்சு அறிவின் பார்வை அப்படின்னா பகவானை பத்தியான நாலேஜ் வந்து அதுதான் வந்து ஞான சக்ஷுஷா அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. சக்ஷுஷான்றது வந்து நம்மள வந்து அந்த கண்கள் வந்து நம்மளுக்கு வந்து யார் எந்த ஒரு அறிஞர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பகவானை பத்தியான பகவான்னா யாரு, அவருடைய ஸ்வரூபங்கள்னா என்ன, அவருடைய லீலைகள் பத்தியே வந்து அவங்களுக்கு தெரியும்னா அவருடைய பராக்கிரமம் வந்து நம்மளுக்கு வந்து தெரிஞ்சாதான் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அவர் பேர்ல வந்து நம்பிக்கை. அதுதான் வந்து பக்தி மார்க்கத்தோட அறிவு ஜாஸ்தி இருந்தது, பகவானை பத்தி அறிவு இருந்தது அப்படின்னா நம்ம இதை பத்தி வந்து கவலை. நம்ம எல்லாருமே வந்து டெம்பரரி அப்படின்னு தெரிஞ்சு போயிடுச்சுன்னா நம்ம வந்து இன்னைக்கா இருந்தாலும் நம்ம கிளம்பி போக போறோம் அப்படின்னு தெரிஞ்சு போயிடுது அப்படின்னா நம்ம அனாவசியமா நம்ம சேர்த்து வச்சுட்டு இருக்க வேண்டிய அவசியம் தான் வந்து அறிவின் பார்வை. இதெல்லாமே நம்ம எப்படி அச்சீவ் பண்றது அப்படின்னா நம்மளுக்கு வந்து எது வந்து பிளாக்கர்ஸ், அதாவது எது நம்மள வந்து தடுக்கிறது அப்படின்னா இந்த முக்கோணங்கள். இந்த 10வது அத்தியாயத்துல நம்ம வந்து குணத்திரைய விபாக யோகம் அப்படின்ற இதுல வந்து குணங்கள் பத்தி தான் நம்ம இங்க படிக்கிறோம். இந்த குணங்களுடைய நிபந்தனை, இந்த ஒவ்வொருத்தரோட குணம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு வந்து சத்து குணத்தில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருப்பார்கள், ரஜோ குணத்தில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருப்பார்கள், தமோ குணத்தில் இருக்க இந்த குணாதிசயங்கள் அப்படின்றது ஒவ்வொருத்தரோட குணம் வந்து இப்படி இருக்கும், அவங்களுடைய செயல்கள் எப்படி இருக்கும், அவங்களுடைய பிறப்பு எப்படி இருக்கும், அப்புறம் இறப்பு எப்படி இருக்கும் அப்படின்றது. நம்ம வந்து பிறப்பு இறப்பு பத்தி எல்லாம் வந்து நம்ம 8வது அத்தியாயத்துல நம்ம வந்து பார்த்தோம். யோகிகள்லாம் வந்து யோகிகள் தான், நம்ம சாதாரண மனிதர்கள் வந்து சொல்லல. இந்த தட்சிணாயனம் உத்தராயணம் பத்தி எல்லாம் வந்து சொன்னோம். கிருஷ்ணபக்ஷம் சுக்லபக்ஷம் அப்படின்ட்டு வந்து சொன்னோம் இல்லையா. அதுல இருக்கக்கூடிய மனிதர்கள், சுக்லபக்ஷத்துல இருக்கக்கூடிய மனிதர்கள் திரும்பி வந்து பூமிக்கு வந்து வருவது கிடையாது. கிருஷ்ணபக்ஷத்துல இருக்கக்கூடியவர்கள் இருட்டுல இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அந்த அறியாமை விலகணும் அப்படின்றதுக்காக திருப்பி ஒரு ஜென்மா எடுத்து பகவான் கிட்ட வந்து சுக்லபக்ஷத்துல அவங்க கிட்ட போய் சேருவாங்க. அதுதான் இங்க வந்து சொல்றது. அதே மாதிரி நம்ம 6வது அத்தியாயத்துல நம்ம வந்து யோகா பயிற்சி மூலமா தோல்வியுற்ற யோகிகள்லாம் அவங்களுடைய நிலைமை என்ன அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம். அவங்க வந்து இதுல எல்லாம் செல்வந்தர் வீட்டுல வந்து பிறக்கக்கூடியவர்கள், அப்புறம் வந்து ரொம்ப ஞானம் இருக்கக்கூடிய வீட்டுல வந்து பிறக்கக்கூடியவர்கள், அதெல்லாம் வந்து நம்ம அடுத்தது வந்து முறைகளை மாத்துறது அப்படின்னா என்ன அப்படின்னா சத்துவ குணம் இருக்கக்கூடியவர்கள் அவங்க வந்து இதுக்கு வந்து போகக்கூடாது, ரஜோகுணத்துக்கும் தமோ குணத்துக்கும் வந்து போகணும். அது வந்து எப்பவுமே வந்து மாறக்கூடிய கல்வி. எல்லார்கிட்டயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த முக்குணங்கள் வந்து இருந்துட்டே இருக்குது, நோமே இருந்துட்டு அப்படின்ட்டு வந்து சொன்னோம். அதுதான் இந்த முறைகளை வந்து மாற்றத்தினால அதனால என்ன
இது இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். விளைவுகள் என்ன அப்படின்றது நம்ம பார்ப்போம். நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. ஓம் அத சதுர்தசோ அத்தியாயः குணத்ரய விபாக யோகः. இதுதான் வந்து நம்ம 14வது வந்து நான் படிக்கட்டுமா? பரம் பூயः மாதாஜி ஞானானம் ஞானனம் உத்தமம் ஞாத்வா முனயः சர்வபராம் சித்திமிகா மீ தூக்கதாக. சோ இதுல வந்து என்ன அப்படின்னா, இந்த பிக்சர்ல யார் பாக்குறோம் அப்படின்னா, நிமி சக்கரவர்த்தி அப்படின்ட்டு ஒருத்தர் வந்து ஆண்டுன்னு இருக்காரு. அந்த நிமி சக்கரவர்த்தி என்ன அப்படின்னா, அவர் வந்து நிறைய வந்து யாகங்கள்லாம் வந்து கண்டக்ட். இந்த யாகங்களுக்கெல்லாம் யார் வருவாங்க அப்படின்னா வந்து நிறைய வந்து இவங்க அந்தணர்கள், அதாவது பிராமணர்கள் வந்து வருவாங்க. தவிர வந்து எந்த ஒரு யாகம் வந்து பண்ணாலும் நம்மளுக்கு மேல் உலகத்துல இருந்து நம்மளுக்கு வந்து ஆசீர்வாதம். எந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிஷிகள் முனிவர்கள் எல்லாருமே வந்து வராங்க. இவரு வந்து அந்த இதுல யுகத்துல இருந்ததுனால சத்தியயுகம் ராமர்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா இதெல்லாம் யாகங்களை எப்ப பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா திரேதா யுகத்துல வந்து யாகங்கள்லாம் வந்து வளர்ப்பாங்க. ஸோ அப்போ அவங்க இவங்க எல்லாம் வந்து நேரையா அவங்கள எல்லாம் வந்து பார்க்க முடியும். மன்னர்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இப்ப இருக்க ஹலோ ஹரே கிருஷ்ணா கேக்குறதா? ஹரே கிருஷ்ண மாதாஜி, கேக்குது என்ன மாதாஜி. என்ன மாறிடுது அதுதான். கேக்குது மாதாஜி. ஓகே. சோ இப்ப இருக்க மாதிரி வந்து களங்கம்கள்லாம் நிறைந்த தலைவர்கள் வந்து கிடையாது. அப்ப வந்து யாருமே வந்து களங்கம்னு கிடையாது. பக்தின்றது வந்து ஜாஸ்தியா இருந்தது. பகவான் பேர்ல வந்து பக்தி இருந்தது. நாட்டு மக்கள் பேர்ல அதெல்லாம் வந்து பக்தி இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அந்த முனிவர்கள் எல்லாருமே வந்து கண்டுக்கிட்டு இவங்க வந்து யாகம் எல்லாம் வந்து கண்டக்ட் பண்ணும்போது அவங்க எல்லாம் வந்து ஆசீர்வாதம். அதுதான் இங்க வந்து புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எல்லா ஞானங்களிலும் உயர்ந்ததான இந்த பரம ஞானத்தை நான் உனக்கு மீண்டும் கூறுகின்றேன். இதனை அறிந்த முனிவர்கள் அனைவரும் தெய்வீகமான பக்குவ நிலை அடைந்துள்ளனர் அப்படின்றது. என்ன ஞானம் அப்படின்னா பகவானை பத்தியான ஞானம். இந்த குணங்களை பத்தி எப்படி இதெல்லாம் வந்து மாறுகின்றது அதை பத்தி வந்து பகவான் இப்ப வந்து எக்ஸ்பிளைன். படிக்கட்டுமா? படிங்க. செகண்ட். ஓகே. இதம் ஞானம் உபாஸ்ரித்ய மம சாத்மன்யம் ஆகதாக சர்கேபி நோபஜாயந்தே பிரளயேன வியதந்தி ச. இந்த அறிவின் நிலைத்திருப்பம் மூலம் ஒருவர் எனது சொந்த இயல்பு போன்ற ஆழ்நிலை இயல்பை அடைய முடியும். இவ்வாறு நிறுவப்பட்ட ஒருவர் படைப்பின் போது பிறக்கவில்லை அல்லது கலைக்கப்பட்ட நேரத்தில் தொந்தரவு செய்யப்படுவதில்லை அப்படின்ட்டு வந்து வந்து இன்னும் கன்ஃபியூஷன் இருக்கு. இந்த முக்குணங்கள் பத்தி, அதாவது இந்த அறிவு பகவான் வந்து இப்ப ஞானம் இதை பத்தி வந்து சொல்ல போறாரு இல்லையா, குணங்கள் பத்தி வந்து சொல்ல போறாரு. இந்த அறிவில் நிலைத்திருப்பதன் மூலம் ஒருவர் எனது சொந்த இயல்பு போன்ற ஆழ்நிலை இயல்பை அடைய முடியும். பகவானுடைய ஆழ்நிலை, அதாவது டிரான்சென்டென்டல் நாலேஜ் அப்படின்ட்டு இங்கிலீஷ்ல வந்து சொல்லுவோம். அந்த இயல்பை வந்து அடைய முடியும் அப்படின்ட்டு வந்து இந்த இது பிக்சர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல கிருஷ்ண பூலோகா பிருந்தாவன்ல இப்படிதான் வந்து பகவான் வந்து இருப்பாரு. எல்லாருமே பகவானுக்கு வந்து சேவை பண்ணிட்டு அந்த நிலையை வந்து அடைய முடியும் அப்படின்ட்டு வந்துச்சு. இவ்வாறு நிறுவப்பட்ட ஒருவர் படைப்பின் போது பிறக்கவில்லை அல்லது கலைக்கப்பட்ட நேரம்ன்றதுல என்ன அப்படின்னா கடைசியா வந்து யுகங்கள்லாம் முடியும் போது எல்லாரையும் அள்ளி போட்டுட்டு போகணும் இல்லையா. சோ அந்த சமயத்துல வந்து தொந்தரவு செய்யப்படுவதில்லை அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதுதான் இங்க வந்து மீனிங். ஹரே கிருஷ்ணா. படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சர்வேஷ் 14.3 இல்ல 14.4 மாதாஜி. இல்ல அந்த ஸ்லைட்ஸ் வந்து எதெல்லாம் முக்கியமோ அதுதான் வந்து சரிங்க மாதாஜி. அதுதான் வந்து கொடுத்துருக்கோம். அடியன் மாதாஜி.
ஆமா. सर्वे यानिषु कौन्तेय मूर्तयः सम्भवन्ति याः तासां ब्रह्म महत्यो निरहं बीजप्रदः पिता हरे कृष्ण புத்தியின் கேமராவை வந்து, புத்தியின் மகனே, எல்லா உயிரினங்களுக்கும் இந்த பொருள் இயல்பின் பெற்பால் சாத்தியமாகின்றன என்பதையும் நான் விடை கொடுக்கும் தன்மை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா உயிரினங்களுக்கும் இந்த பொருள் இயல்பில், அதாவது இந்த ஜட இயற்கையில் பிறப்பால் என்ன சாத்தியமாகின்றது அப்படின்னா, பகவான் வந்து எப்படி தன் பேர்ல வந்து பக்தி கொண்டு அவர்கிட்ட வந்து சேர முடியும் அப்படின்ற இதுல வந்து என்னை வந்து அடைய முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஏன் அப்படின்னா, இந்த ஜட இயற்கைக்கு விதை போட்டவர் யாரு அப்படின்னா பகவான் தான். அதாவது நான் தான் அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்றாரு. சோ அவர்தான் விதை அளிக்கக்கூடிய தந்தை அப்படின்ட்டு இங்க வந்து எல்லா உயிர்களுக்கும் பகவான் தான் வந்து நிரந்தர தந்தை. ஆஹ் அறிவில் இருந்து ஆறாவது அறிவு, அதாவது ஓர் அறிவில் இருந்து ஆறாவது அறிவு குணங்களுக்கு பொறுத்து அடுத்த பிறவி வந்து காத்துக்கொண்டு இருக்கிறது அப்படின்றது தான் என்னோட மீனிங் வந்து. இப்ப வந்து ஓர் அறிவுல இருந்து 6 அறிவு வரைக்கும் மக்கள் வந்து அவங்களுடைய குணங்கள்லாம் வந்து எப்படி மாறுகிறது. இப்போ 6 அறிவு அப்படின்றது நம்மளுக்கு இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து பகவானை பத்தி அதை புரிஞ்சுக்கிற நாலேஜ் வந்து நம்மளுக்கு வந்து பகவான் வந்து. ஆனா மத்த இவங்களுக்கு எல்லாம் இப்போ வந்து பசுவாகட்டும், இல்ல ஒரு நாயாகட்டும், இல்ல காக்காவாகட்டும், எதா இருந்தாலும் அதுக்கு வந்து தெரியாது. நான் தினம் காட்டால எழுந்து குளிச்சுட்டு ஜபம் பண்ணணும், அப்புறம் வந்து மத்த சுவாமிக்கு வந்து நைவேத்தியம் சமைக்கணும், அதெல்லாம் வந்து அதுக்கு வந்து தெரியும். நம்மளுக்கு தான் அதை பத்தி வந்து அந்த நாலேஜ் வந்து தெரியும். அதனால அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, 6 அறிவு படைத்த மனிதர்களை நான் படைத்ததுனால அவங்க வந்து எல்லா உயிரினங்களுக்கும் இந்த பொருள் இயல்புல குணங்கள் அப்படிங்கிறது ஒண்ணு இவங்களுக்கு வந்து கண்டிப்பா இருக்கு அப்படிங்கிறது வந்து இங்க தெளிவுபடுது. हरे कृष्ण இந்த माता 3 जी குணங்கள் என்ன அப்படின்றது சொல்றேன். सत्वं रजस्तम इति गुणाः प्रकृति संभवाः निबध्नन्ति महाबाहो देहे देहि नम व्ययम् हरे कृष्ण माता जी தேகே தேகின் நமாவியம் அப்படின்னு அந்த பொருள் இயல்பு 3 குணங்கள், அதாவது இந்த ஜடபூமியில தான் அது வந்து இருக்கு. இந்த ஜடபூமியில 3 குணங்கள் இருக்கு கொண்டுள்ளது. நன்மை, ஆர்வம் மற்றும் அறியாமை வாழும் உயிரினம் இயற்கையோடு தொடர்பு கொள்ளும் போது இந்த குணங்கள் என்னும் மாயையால் பெறுகின்றன அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். அதாவது என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா, நன்மை தரும், இன்னொன்னு வந்து ஆர்வம் வந்து தரும், இன்னொன்னு வந்து அறியாமை தரும். நன்மை அப்படின்னா சத்துவகுணத்தில் இருக்கும் போது நன்மை வந்து நம்மளுக்கு வந்து ரஜோகுணம் இருக்கக்கூடியவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்பவுமே வந்து ஆர்வமா இருந்துட்டே இருப்பான். அதை பண்ணணும், இதை பண்ணணும், அது பண்ணணும் அப்படின்ட்டு வந்து ஆர்வமாக இருக்கக்கூடிய. தமோ குணத்தில் இருக்கக்கூடியவர்கள் அறியாமை அதனையே வந்து இருப்பாங்க. எதுவுமே வந்து அவங்களுக்கு வந்து புரிஞ்சுக்கிறது தன்மை வந்து அவங்களுக்கு வந்து இருக்கவே இருக்காது. நம்ம என்னதான் எடுத்து சொன்னாலும் அவங்களுக்கு வந்து புரியக்கூடிய தன்மை வந்து இருக்காது. இது எல்லாமே வந்து எதனால ஆகுது அப்படின்னா, இந்த இயற்கையோட தொடர்பு கொள்ளும்போது. சாதாரணமா வந்து அந்த ஆத்மாவுக்கு வந்து அது இதெல்லாம் கிடையாது. இந்த இயற்கையோட தொடர்பு கொண்டதுனால இந்த முக்குணங்களால அவன் வந்து பாதிக்கப்படுகிறான். எந்த ஒரு ஆத்மா வந்து இந்த லோகத்துல இருந்து மாற்று உலகத்துல இருந்து வந்தா கூட அவங்க வந்து இந்த குணங்களால மாற்றம் மாயையால், இதுதான் வந்து மாயை அப்படின்ட்டு வந்து சொல்லு. மகா மாயைன்றதுதான் இந்த தத்தாசக்தியில இருக்கு. யோக மாயை வந்து இந்த வரஜாவர் தாண்டி அவங்கதான் வந்து ஸ்கிரீனிங் டெஸ்ட் பண்ணுவாங்க. நம்ம வந்து ஒழுங்கா பக்தி செலுத்துறோமா இல்லையா அப்படின்னு. ஒழுங்கா பக்தி இல்லை அப்படின்னா நம்மள திருப்பி அப்படியே வந்து அனுப்பிச்சு திருப்பி வந்து ஜடபூமியில பிறந்து பக்தியை வந்து நல்ல பவித்திரமா பண்ணிட்டு வரணும் அப்படின்னு. சோ இந்த மாயையினால நம்மளுக்கு நிறைய வந்து தொந்தரவுகள்லாம் நடக்கும். மாயை அப்படின்றது என்ன அப்படின்னா இது கெட்டது கிடையாது. மாயைன்றது வந்து கெட்டது கிடையாது. நம்மள வந்து பியூரிஃபை பண்றது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். எந்த ஒரு இதுவுமே வந்து பகவான் வந்து நம்மளுக்கு வந்து கெட்டதுன்றது நினைக்கவே மாட்டார். கெட்டதுன்றது படைக்கவே இல்லை. இந்த முக்குணங்கள்னால மக்கள் வந்து அந்த மாதிரி வந்து ஆக்கப்படுகின்றார்கள் ஒழிய பகவான் எந்த இதுவுமே வந்து அந்த கெட்டது அப்படின்றது இல்லை. ஸோ என்ன ஆகுது அப்படின்னா, அந்த மகாமாயை வந்து நம்மள வந்து தாக்கும் போது என்ன ஆகுது, நம்மள வந்து டெஸ்ட் பண்றாங்க. நம்மளுடைய பக்தியை வந்து அவங்க வந்து டெஸ்ட் பண்றாங்க. நம்ம வந்து அதுக்கு வந்து ஆட்கொள்ளாம நாம வந்து அதுல இருந்து விடுதலை பெற்று நம்ம வந்து பகவான் இல்லை, எனக்கு வந்து நான் பகவானை தான் வந்து சேவிக்கணும், எனக்கு எந்த இதுவுமே இல்லை அப்படின்ட்டு யார் ஒருவர் நினைக்கின்றாரோ அவர்களுக்கு மகாமாயே வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. சரி, நீ வந்து பக்தியில நல்லாவே இதுவா இருக்கு, என்ன பண்ணாலும் எப்படி வந்து இந்த ஹரிதாஸ் தாக்கூர் நம்ம வந்து பார்த்தோம். ஹரிதாஸ் தாக்கூரை மாயை மூலமா 3 நாளும் தொடர்ந்து வந்துட்டு இருந்தாங்க.
நம்ம ஹரிதாஸ் தாக்கூர் வந்து கொஞ்சமும் வந்து பயப்படவே இல்லை. என்னாச்சு, அவர் வந்து தன்னோட பக்தியை வந்து மேலோங்கி இருக்கிறதுனால அவர் வந்து அந்த மகா மாயை வந்து அவர்கிட்ட இருந்து கிளம்பி போயிடுச்சு. அதனால அவர் வந்து பகவான் கிட்ட வந்து சென்றடைகிறதுக்கான வழிகள் வந்து அவருக்கு வந்து ஈஸியா போயிடுது அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். சோ அந்த மகா மாயையில நம்ம விழக்கூடாது அப்படின்றது. தத்ர சத்வம் தத்ர படிக்கிறீங்களா சத்வம் பிரபுஜி? படிங்க Ready? படிங்க, நீங்க படிங்க, ஆ, மாதாஜி படிங்க. ஓகே. படிங்க 6 தத்ர சத்தம் நிர்மலத்வத் பிரகாசகம் அநாமயம் சுகசங்கேன பத்னாதி ஞான சங்கேன சானக. ஹரே கிருஷ்ணா. பாவம் இல்லாதவரே நன்மையின் குணம் மற்றவர்களை விட தூய்மையாக இருப்பது. குளிரும் மேலும் அது ஒரு பாவ எதிர்வினையிலிருந்து ஒருவரை விடுவிக்கின்றது. அந்த குணத்தில் அமைந்திருப்பவர்கள், அதாவது சத்துவ குணம், அறிவை வளர்த்து கொள்கின்றனர். பகவானை பத்தியான அறிவு, மற்ற எல்லா நாலேஜ், இந்த ஜட இயற்கையான அதை பத்தியான அறிவு எல்லாமே வந்து வளர்த்து கொள்கிறார். அந்த அறிவின் செருக்கால் தானே எல்லாரை காட்டிலும் உயர்ந்தவன் என்று நினைவு மேலோங்க மறுபடியும் நிபந்தனைக்குட்பட்டு பிறவி எடுக்கிறார்கள். அதாவது நிறைய பேர் வந்து நான் படிச்சிருக்கேன் அப்படின்ற ஒரு கர்வம் வந்து சில பேருக்கு இருக்கு. அந்த படிச்சிருக்கேன்ற கர்வம் வந்து மேலோங்கியது அப்படின்னா அவங்க வந்து அறிவு இருந்தும் வந்து அவங்களுக்கு வந்து அந்த செருக்கால அவங்களோட அறிவு வந்து ஆஹ் இந்த மாயை வந்து அவங்கள வந்து கட்டுப்படுத்துகின்றது. எப்படி அப்படின்னா, நீ வந்து அவங்க என்ன உன்னோட அவங்க வந்து கம்மியா தான் படிச்சிருக்காங்க, நீ வந்து ஜாஸ்தி படிச்சிருக்க, அவங்க வந்து ஒன்ன அதிகாரம் பண்றது அப்படின்ட்டு எடுத்து வந்து மாயை வந்து சொல்றாங்க. ஆமா ஆமா கரெக்டு தான், நான் ரொம்ப அவங்களோட ஜாஸ்தி தான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய இந்த இதை வந்து சொல்லுவோம் இல்லையா, நம்ம படிச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு திமிர்ல வந்து இதில் தெரியுமா அது தெரியுமா அப்படின்ற மாதிரிலாம் நம்ம வந்து காட்டிக்கணும். அப்போ மேலோங்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுக்கு வந்து அந்த படித்ததுக்கு உண்டான எப்பவுமே வந்து படிப்பு என்ன அப்படின்னா நம்மளுக்கு வந்து அடக்கத்தை வந்து கத்துக் கொடுக்கும். அதுக்கு மாறாக நம்மளுக்கு வந்து திமிர்த்தனத்தை வந்து கத்துக் கொடுக்கறதுனால திருப்பியும் நம்ம வந்து மீண்டும் மீண்டும் பிறவி எடுப்போம் அப்படின்ட்டு வந்து இதான் இங்க வந்து பாக்குறோம். ரஜோகுணம் பத்தி நம்ம. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. रजो रागात्मकं वित्ति तृष्णा संगसमुद्भवं तन्निबध्नाति कौन्तेय कर्म संगेन देहिनं। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. உணர்ச்சியின் குணம் வரம்பற்ற ஆசைகள் மற்றும் ஏக்கங்களால் பிறக்கின்றது. குந்தியின் மகன், அதாவது உணர்ச்சியின் குணம்ன்றது எது அப்படின்னா ரஜோகுணம் தான் வந்து வந்து ரஜோகுணம் தான் உணர்ச்சி. அதுல வந்து நிறைய இமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். இமோஷனல் பிளாக்மெயிலிங் சொல்லுவாங்க இல்லையா, என் பேர்ல உங்களுக்கு பாசமே இல்லை, பாசம் இருந்தானே இப்படி பண்ண மாட்டோம்னு சொன்ன உடனே நம்ம என்ன ஆயிடுவோம், சோ அதுல வந்து வயப்பட்டுட்டு அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சோம் இல்லையா. அதனால உணர்ச்சியின் குணம் வரம்பற்ற ஆசைகள், நிறைய ஆசைகள் இருக்கும் இந்த ரஜோகுணத்துல இருக்கு. பணம்னா நிறைய ஆசை இருக்கும், பில்டிங்னா நிறைய பில்டிங், நான் வந்து வீடு நிறைய கட்டணும் அப்படின்வாங்க, நிறைய சாமான்லாம் வந்து சேர்த்து வச்சுக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து சொல்லக்கூடியது. இதனால என்ன ஆகுது அப்படின்னா, இதன் காரணமாக பலனை எதிர்பார்த்து செய்யும் பொருள் செயல்களுடன் பிணைக்கப்பட்டுள்ளது அப்படின்றது சொல்றேன். நம்ம எந்த ஒரு காரியம் பண்ண, நான் யாருக்காவது ஹெல்ப் பண்ணேன்னா அவங்க எனக்கு வந்து திருப்பி தேங்க்ஸ் சொல்லணும்னு நான் ரொம்ப வருத்தப்படுவேன். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. சோ நம்ம வந்து நம்ம நிஷ்காம கர்ம யோகமா நம்ம பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். சோ இந்த ரஜகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்ணுவாங்க, நாம வந்து நான் பண்ணேன், எனக்கு வந்து இப்ப நான் இந்த ஹோமம் பண்றேன், எனக்கு இதனால வந்து இந்த நன்மைகள்லாம் வரும் அப்படின்றது நம்ம வந்து நினைச்சுட்டு இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம எந்த ஒரு இதுவும் வந்து பிரதிபலனை எதிர்பார்த்து நம்ம சரி செய்யக்கூடாதுன்னே வந்து சொல்லுவாங்க. இந்த பிரதிபலனை எதிர்பார்த்துட்டு செய்யக்கூடியவர்கள் தான் வந்து ரஜோகுணத்தை வந்து சேர்ந்தவர்கள் அப்படின்னு. தாமசை குணம். तमस्वत् ज्ञानजं विद्धि मोहनं सर्वेदहीनां प्रमातालस्य निद्राभिसन्धि पत्नादि भारत। हरे कृष्ण। ஆமா, அவங்க கிட்ட வந்து எப்பவுமே நித்ரா தேவி வந்து குடிக்கொண்டு இருப்பாங்க. நித்ரா தேவின்றது தூக்கம், நிறைய தூங்குவாங்க. 10 12 மணி நேரம் 15 மணி நேரம் வந்து தூங்கறதுக்கு ரெடியா வந்து இருப்பாங்க ஒரு நாளைக்கு. வேலை பண்றது அப்படின்றது ரொம்ப கம்மியா வந்து பண்ணக்கூடியது. பரதனின் வழி தோன்றலே அறியாமையின் குணமானது அனைத்து உயிரினங்களிலும் மாயை ஏற்படுத்து. அறியாமையினால எதுவுமே வந்து தெரியாததுனால இந்த மாயை வந்து அவங்க கிட்ட வந்து சிக்கும். அவங்களை வந்து ஈஸியா வந்து நீங்க எப்படி வேணாலும் மாத்த முடியும். இந்த தமோ குணத்துல இருக்கக்கூடிய பணத்தை கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க ரெடியா நீங்க என்ன சொல்றீங்களோ அது வந்து பண்ணக்கூடிய தமோ. அந்த அறிவு வந்து இது கிடையாது. இதனால என்ன விளைவுகள் வரும்,
இதனால் நம்மளுக்கு வந்து நன்மை வந்து பணத்தளவில் நன்மை இருக்கலாம், ஃபியூச்சர்ல நம்மளுக்கு வந்து நன்மை இருக்குமா அதை பத்தி வந்து யோசிக்கவே வந்து மாட்டாங்க. இந்த குணத்தின் விளைவாக இந்த இந்த தமோ குணம் இருக்கிறதுனால அவங்க எப்பவுமே வந்து பிரம பிடிச்சா போலே இருப்பாங்க. என்ன பண்றதுன்னே தெரியல, அது பண்றதா வேண்டாமா அப்படின்ற அந்த இதெல்லாம் கூட குழப்பம் கூட வராது. எப்பவுமே பிரம்ம பிடிச்சா போல இருப்பாங்க. சோம்பல் வந்து ஜாஸ்தியா இருக்கும், சோம்பேறித்தனம். தூக்கி இந்த பக்கம் வைக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து சோம்பேறித்தனம் வந்துச்சு. அது அப்புறம் வந்து தூக்கம். தூக்கம் வந்து நிறைய இருக்கு. சில பேர்லாம் வந்து எழுந்துக்கிறதே வந்து 10 மணி 11 மணிக்கு தான் வந்து எழுந்திருக்கக்கூடியவங்க. சோ தூக்கம் ஆகியவைக்கு ஆட்பட்டு மறுபடியும் நிபந்தனைக்கு உட்பட்டு பிறவி எடுக்கும். திருப்பி அந்த ஜடபூமியில உயிரை எடுக்கிறதுக்கு இது எடுக்கிறதுக்கு என்ன பிறவி எடுக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இந்த அறியாமை அப்படின்னு இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து நிபந்தனையோட அவங்களுக்கு வந்து அடுத்த பிறவி வந்து கண்டிப்பா வந்து இருக்கு அப்படின்றது சொல்லுங்க. हरे कृष्ण माता जी। हरे कृष्ण। सत्वम सत्वम सुखे सम जयति रजः कर्मणि भारत ज्ञानमावृत्य तु तमः प्रमाते सम जयत्युत। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. சத்துவகுணம் ஒருவன் இன்பத்திற்கும், ரஜோகுணம் செயல்களின் பலன்கள் இருக்கும், தமோ குணம் வந்து பைத்தியக்காரத்தினருக்கும் கட்டுப்படுத்துகின்றது அப்படின்ட்டு வந்து சத்துவகுணம் இன்பம் அப்படின்னா என்ன அப்படின்னா அவங்க வந்து எதுல வந்து இன்பம் அடைகின்றார்கள் அப்படின்னா சில பேர் வந்து நிறைய படிச்சுட்டே போவாங்க, அதுல வந்து அவங்களுக்கு வந்து ஜாஸ்தி இன்பம் இருக்கு. சில பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹோமம் அதாவது வேதம் அப்படின்றது வந்து படிப்பாங்க. இதெல்லாமே எதுக்கு அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஃபியூச்சர்ல வந்து நம்ம நிறைய வந்து புண்ணியம் பண்ணினா நம்ம வந்து சொர்க்கத்துக்கு போவோம் அப்படின்ற அந்த நிலைமையில தான் அவங்க வந்து இருக்குது சத்துவகுணம். அவங்க வந்து அவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா இந்த புண்ணியம் இது அவ்வளவு தீர்ந்துட்ட அப்புறம் திருப்பியும் வந்து ஜடபூமியில பிறப்போம் அப்படின்ற அந்த இது ஞானம் வந்து அவங்களுக்கு வந்து மறுக்கப்படுகின்றதே வந்து சொல்றாங்க. நான் வந்து என்ஜாய் பண்றேன் இல்லையா, நான் புண்ணியம் நிறைய பண்றேன் இல்ல, பாவம் நிறைய பண்றது இல்லை, எனக்கு வந்து நரகத்துக்கு போக வேண்டாம் சொர்க்கத்துக்கு போகலாம் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். இப்போ ரஜோகுணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா செயல்களின் பலன்கள் இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். ரஜோகுணம் வந்து எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதுக்கு வந்து பிரதிபலன் வந்து எதிர்பார்க்கக்கூடியது. தமோ குணம் வந்து பைத்தியக்காரர். அவங்க பார்த்தானே நம்ம வந்து சொல்லிடுறோம். நிறைய நம்மளை சுத்தி நடக்கிறது அதுதான். நம்ம நிறைய தமோ குணங்கள் இருக்கிறதுனாலதான் நம்மளோட வந்து எப்படி அப்படின்றது வந்து தெரிய மாட்டேங்குது. ஃபியூச்சர் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது தெரிய மாட்டேங்குது. இதெல்லாமே இந்த 3 நாள கட்டுப்படுத்தப்படுகின்றது அப்படின்ட்டு. हरे कृष्ण माता जी। படி. रजस्तमसाविभूय सत्वं भवति भारत रजः सत्वं तमश्चैव तमः सत्वं रजस्तदा। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. பரதத்தின் மைந்தனே, சத்துவ குணத்தை தோற்கடித்துக் கொண்டு சில சமயங்களில் ரஜோகுணம் வந்து உயர்ந்ததாகி விடுகின்றது. இதான் வந்து ஆசைகள் வந்து ஜாஸ்தியா இருக்கு. ஆசைகள் ஜாஸ்தி படும்போது சத்துவகுணம் வந்து கீழே போயிடுறது, ரஜோகுணம் வந்து மேல வந்து சில சமயங்களில் வந்து சத்துவகுணம் ரஜோகுணத்தை தோற்கடித்து வேறு சில சமயங்களில் தமோ குணம் சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்கவும் செய்கின்றன. இது வந்து நம்மளுக்குள்ள வந்து என்னைக்குமே வந்து மாறி மாறி வந்து நடக்கக்கூடியதுதான். சோம்பேறித்தனம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த சோம்பேறித்தனம் சத்துவகுணத்தை கூட வந்து ஆட்கொள்ளும் அப்படின்ட்டு வந்து அப்போ வந்து எது மேலோங்கும் அப்படின்னா இந்த சத்துவகுணம் வந்து சத்துவகுணத்தை வந்து கீழே தள்ளிட்டு தமோ குணம் வந்து மேலோங்கும் அப்படின்ட்டு வந்து இவ்வாறு உயர்நிலைக்காக அந்த போட்டிகள் வந்து நடந்துட்டேதான் இருக்கு அப்படின்ட்டு வந்து யார் வந்து பெருசு, யார் வந்து சத்துவகுணமா ரஜகுணமா தமோ குணமா, இந்த 3 பேருக்கும் வந்து மும்முனை போட்டின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து நடந்து கொண்டு இருக்கும் அப்படின்ட்டு இதுதான் மனம் வந்து இப்படிதான் போட்டி போட்டுட்டே இருக்கும், ஒரு பக்கம் வந்து இழுத்துட்டே இருக்கும். सर्वद्वारेषु देहे अस्मिन् प्रकाश जायते ज्ञानं यथा तथा विद्यात् वृत्तं सत्वमित्युत। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. உடலின் இதுதான் வந்து நவத்வாரங்கள் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. 9 துவாரங்கள் நம்மளுக்குள்ள வந்து இருக்கு. என்ன அப்படின்னா இந்த 9 துவாரங்கள் மூலமாக நம்மளுடைய உயிர் வந்து ஏதோ ஒரு இதுல வந்து போகும் அப்படின்ட்டு வந்து ஒரு லெவல் 2 போனோம்னா இன்னும் ரொம்ப விவரமா வந்து இதை பத்தி வந்து உடலின் வந்து என்னெல்லாம் நவத்வாரங்கள் அப்படின்னா இரு கண்கள், இரு காதுகள், அப்புறம் வந்து இரு நாசி துவாரங்கள், அப்புறம் வந்து வாய்,
வாயி, பிறப்புறுப்பு, அப்புறம் வந்து பிறப்புறுப்புகள், அப்புறம் வந்து குதம் ஆகிய 9 துவாரங்கள் வந்து சத்துவகுணத்தின் அறிகுறியால் சத்துவகுணம் இருக்கக்கூடியவர்கள் வந்து இந்த 9 துவாரங்கள்ல வந்து அடக்கி இது பண்றாங்க இல்லையா? சயின்சஸ் அடைக்கணும்னு சொல்றாங்க இல்லையா? நம்மளுடைய புலன்களை அடக்க வேண்டும். சோ சத்துவகுணம் வந்து புலன்களை அடக்கனால அந்த ஒருவன் சத்துவகுணத்தை விருத்தி செய்து கொண்டு இருக்கின்றான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ அந்த நிறைய வந்து பார்த்திருப்போம். சத்துவகுணம் இருக்கக்கூடியவர்கள் வந்து இந்த புலன்களை வந்து வென்றவர்கள் அப்படின்ட்டே வந்து சொல்லல. எல்லாருமே கிடையாது. எல்லாரும் வந்து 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 கிடையாது. இப்போ இது பிரசன்ட் டே ஜெனரேஷன்ல அதை வந்து நம்ம எதிரே பார்க்க முடியாது. என்ன அப்படின்னா எல்லாத்தையுமே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லா விதமான இதையும் வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறதுனால அந்த குணங்கள் வந்து அதனாலேயே வந்து பாதிப்பு வந்து ஏற்படுது. நம்ம வந்து 17வது அத்தியாயம் போனோம்னா இதை பத்தி வந்து படிப்போம். சாப்பாடு எல்லாம் வந்து பத்தி படிப்போம். சத்துவ குணத்தில் சரியான நிலையில் காணவும் கேட்கவும் சுவைக்கவும் முடியும். மேலும் தூய்மையுற்றவன் ஆகின்றான் அப்படின்ட்டு வந்து அவன் எப்படி இருப்பான் அப்படின்றது இதெல்லாம் தான் குணாதிசயங்கள். மகிழ்ச்சியின் அறிகுறிகளுடைய அபிவிருத்தி ஒவ்வொரு கதவிலும் வந்து தெரியும் அப்படின்றாங்க. அவன் வந்து எப்பவுமே வந்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியவன். என்ன அப்படின்னா நிறைய வந்து பாத்தீங்க அப்படின்னா சத்துவ குணத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து போதும் என்ற மனம், அதாவது சாட்டிஸ்பாக்சன் வந்து அவங்களுக்கு வந்து இருக்கு. இது போரும், இது இவ்வளவு நம்மளுக்கு பகவான் கொடுத்துருக்கோம், அதை வச்சு நம்ம பண்ணிக்கலாம், ஜாஸ்தி ஆசைப்படக்கூடாது அப்படின்ட்டே வந்து சொல்லுவாங்க. ஸோ ஆசைப்பட்டவர்கள்லாம் என்ன ஆச்சு அப்படின்னா அவங்க எல்லாம் வந்து தன்னுடைய குழந்தைகளை வந்து இந்த வேதம் இதெல்லாம் வந்து படிக்க விடாம அவங்க வந்து வெளிநாட்டுக்கு அது இதுன்னு அனுப்பிடுறாங்க. இதுதான் வந்து என்ன அப்படின்னா நாம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம், நம்ம பசங்க அந்த மாதிரி கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து வெளிநாடு அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சு. ஸோ நிறைய பேர் வந்து வெளிநாடு அப்படின்னு போயிட்டு இப்ப என்ன ஆகுது அப்படின்னா இந்த வேதத்தோட இம்பார்ட்டன்ஸ் வந்து தெரிய தெரிய என்ன ஆகுது, அவங்க வந்து திரும்பி அங்க வந்து நம்ம நாட்டுக்கே வந்து எல்லாத்தையுமே விட்டுட்டு அவங்க வந்து நம்மளுடைய கல்ச்சரை வந்து ஃபாலோ பண்றதுக்கு ரெடியா இருக்கு. அதுதான் இங்க வந்து முக்கியம். இந்த சத்துவ குணம்ன்றது அதனுடைய குணம் வந்து இப்படிதான் இருக்கும் அப்படின்ட்டு வந்து நவத்வாரங்கள் 9 துவாரங்கள் வந்து இந்த கதவுகள் வந்து பிரகாசமா வந்து இருக்கும் அப்படின்னு. நம்மளுக்கு வந்து யோகால நம்ம வந்து படிச்சிருப்போம் சக்கரங்கள், 11 சக்கரங்கள் இல்லையா? அந்த 11 சக்கரங்கள் மூலமாக நம்ம வந்து தினமே வந்து பிராக்டிஸ் பண்ணும்போது அது வந்து நம்மளுக்கு வந்து பிரகாசத்தை கொடுக்கும் அப்படின்ட்டு வந்து கிருஷ்ண கிருஷ்ண. ரஜோகுணம் எப்படிப்பட்டவர்கள்? लोभः லோப लोभः प्रवृत्तिरारम्भः कर्माणमशमः स्पृहा रजस् एतानि जायन्ते विवृते பரதர்ஷ भरतर्षभ हरे कृष्ण பரதகுல தோன்றலே குல தலைவனே, ரஜோகுணத்தின் ஏற்றம் இருக்கும் பொழுது, ரஜோகுணம் எப்ப வந்து ஜாஸ்தியா இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா பெரும் பற்று ஒண்ணுத்துல மேல அப்படியே பிடிப்பு வந்து ஜாஸ்தியாகும். இப்ப யாராவது ஒரு லேடியை வந்து பார்த்தாச்சோ இல்ல ஏதாவது ஒரு பொருட்கள், இதாவது பணம் வந்து பண மூட்டை வந்து யாராவது எடுத்துட்டு போறது, அதெல்லாம் கொள்ளையடிக்கிறது இல்லைங்க, இந்த பண மூட்டை அதெல்லாம் வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து அது மேல வந்து பற்று ஏற்படும். கட்டுப்படுத்த இயலாத ஆசை வந்து எப்படியாவது நான் அடையணும், அந்த லேடியும் நான் அடையணும், அந்த பணத்தையும் நான் அடையணும் அப்படின்ற அந்த ஆசை வந்து அவங்க கிட்ட இருக்கும். இது கிடைக்கலன்னா ஏக்கம் வந்து வரும். அப்புறம் வந்து கடின உழைப்பு, அவங்க என்ன பண்ணுவாங்க, கடின உழைப்பு வந்து பண்ணக்கூடிய கடின உழைப்பு அப்படின்னு வரும்போது அந்த இது மீட் அவுட் பண்றதுக்கு, அதாவது நம்மளுடைய ஆசையை வந்து நிறைவேற்றுறதுக்காக அந்த கடின உழைப்பு. இப்போ ஹையன் டிவி நான் வாங்கணும் அப்படின்னா இவ்வளவு விலை அப்படின்னா அதுக்கு நான் வந்து உழைக்கணும், கண்டிப்பா வந்து உழைச்சு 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 நான் சேர்த்து வைப்பேன். அந்த சேர்த்து அதுதான் வந்து கடின உழைப்பு. இவைகளின் அறிகுறிகள் வந்து தோன்றுகின்றன அப்படின்ட்டு வந்து ரஜோகுணம் வந்து எதிர்பார்ப்பு இருக்கும், பற்று இருக்கும், அப்புறம் வந்து கட்டுப்படுத்தாத ஆசை, அவங்களுக்கு வந்து கட்டுப்படுத்தவே முடியாது, அப்புறம் வந்து ஏக்கம் இருக்கும், அப்புறம் வந்து கடின உழைப்பு வந்து நிறைய வந்து பார்த்திருப்பீங்க. எஸ்டேட் இதெல்லாம் பண்ணுவாங்க, ரியல் எஸ்டேட் இதெல்லாம் அவங்க எல்லாமே வந்து இந்த ரஜோகுணத்தை தான் வந்து சேரும். இப்படி வந்து மணியை வந்து ஸ்பெண்ட் பண்றது அப்படின்றது. हरे कृष्ण हरे தமோ कृष्ण குணம் வந்து இப்படிதான் இருக்கும். हरे कृष्ण अब अप्रकाशो अप्रवृत्तिश्च प्रमादो मोह एव च तमस् एतानि जायन्ते विवृते गुरुनन्दन हरे ஒரு कृष्ण நந்தனம், குருவின் மைந்தனே, தமோ குணத்தில் உயர்ச்சி இருக்கும் பொழுது, தமோ குணம் ஜாஸ்தியா இருக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பித்தம், அதாவது பைத்தியக்காரத்தனமா வந்து பேசுவாங்க, மயக்கம் வந்து இருக்கும், எப்பவுமே வந்து ஒரு மயக்க நிலையில வந்து இருப்பாங்க, சோம்பல் இருக்கும், இருள் அவங்க கிட்ட வந்து இருக்கும் எப்பவுமே வந்து. நீங்க அதனால்தான் இப்போ
ஒரு ஒரு 20 வருஷத்துக்கு மேலே 25 வருஷத்துக்கு மேலேயே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த பிளாக்ன்ற கான்செப்ட் வந்து எல்லாரும் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் வந்து இந்த பிளாக் முன்னாடி எல்லாம் வந்து பிளாக் வந்து ஜாஸ்தி போட மாட்டாங்க. இப்ப அந்த கான்செப்ட் வந்து 25 வருஷமா வந்து அந்த கான்செப்ட் வந்து இருக்குது. பிளாக் வந்து எல்லாத்துலயும் வந்து பிளாக் போட்டுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சோம்பேறித்தனம்ன்றது இருக்கும். அப்புறம் வந்து அந்த மயக்கம் வந்து இருந்துட்டு இருக்கும். ஸோ அந்த அந்த தெளிவு வந்து அவங்க கிட்ட இருக்காது. அறியாமை அப்படின்றது வந்து ப்ராமினெண்டா வந்து தெரியும். நிறைய நீங்க நோட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதை பத்தி வந்து தெரிய வரும். அதனால தான் நிறைய வந்து பிளாக் வந்து முன்னோர்கள்லாம் வந்து சொல்லுவாங்க அதை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு. அது வந்து நம்மள வந்து அந்த இருள் அப்படின்ல கொண்டு போய் விடும். பிளாக்னா இருள் அப்படின்றது கிடையாது. அந்த அந்த கலரோட இது வந்து சொல்றாங்க குணம் வந்து நம்மள வந்து அறியாமையில வந்து கொண்டு பண்ணும். 14 यद् यदा सत्त्वे प्रवृत्ते तु प्रलयं यादि देहभृत् ततोत्तमविदां लोकानमलां प्रतिपद्यते। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணன். சத்துவம் இப்ப வந்து மரணத்தை பத்தி வந்து சொன்னாங்க. சத்துவ குணத்துல மரணம் எப்படி ஏற்படும் அப்படின்னா, சத்துவ குணத்தில் ஒருவன் மரணப்படும் பொழுது பெரும் முனிவர்கள் பக்தர்கள் வாழும் தூய்மையான உலகங்களை வந்து அடையும். யாரெல்லாம் வந்து சத்துவகுணம் இருக்காங்களோ அவங்க வந்து எந்த லோகம் அப்படின்னா தபலோகம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். தபலோகம்ன்றது நம்மளுடைய ஆஹ் சத்தியலோகத்திலிருந்து கொஞ்சம் கீழே வந்து ஜனலோகம் தபலோகம் அப்படின்ற மாதிரி அந்த தபலோகத்துல அவங்க வந்து அங்க போய் பிறப்பெடுப்பார்கள் அப்படின்ட்டு. அடுத்தது रजसि ரஜோகுணத்தில் இருக்கக்கூடிய रजसि प्रलयं गत्वा कर्म सङ्गेषु जायते तथा प्रलय प्रलीनस्तमसि मूढ योनिषु जायते। हरे कृष्ण। ரஜோகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா பலநோக்கு செயல்ல வந்து ஈடுபடுறாங்க இல்லையா. சோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல போய் அவங்க வந்து பிறப்பார்கள் அப்படின்ட்டு வந்து. அடுத்தது வந்து தமோ குணத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து மிருக இனத்தில் வந்து பிறப்பார்கள் அப்படின்னு. இதுதான் வந்து சொல்றாங்க மோட் ஆஃப் பேஷன் வந்து யாரு யாரு வந்து இந்த ஜடபூமியில திருப்பி திருப்பி வந்து வந்துட்டு இருப்பாங்க. ஜடபூமியில திரும்பி ஏன் வராங்க அப்படின்னா இங்கதான் வந்து நிறைய வந்து நம்மளுடைய பலநோக்கு செயல் வந்து நம்ம வந்து ஆன்மீக உலகத்துல அது வந்து கிடையவே கிடையாது. அதனால திருப்பி திருப்பி வந்து ஜடபூமியிலே வந்து பிறப்பார்கள். தமோ குணத்துல இருக்கக்கூடியவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க வந்து பிக்சர்ஸ் வந்து கொடுத்துருக்கு. இங்க வந்து நிறைய பேர் வந்து ஆடை குறைவாக இப்போ வந்து அது ரொம்பவே ஜாஸ்தியா போயிடுது. இல்ல எப்படி வந்து உடம்ப எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்றது வந்து கேர்ள்ஸ்க்கு வந்து நிறையவே வந்து இருந்தது. ஈவன் பாய்ஸ் மென் எல்லாம் கூட இந்த ஆக்டர்ஸ் எல்லாம் கூட பாத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரியாக ரெடியா இருக்காங்க ஆக்ட் பண்றதுக்கு. பணம் எவ்வளவு கொடுத்தாலும் நான் ரெடியா இருப்பேன். அதான் எது வேணாலும் பண்ணுவாங்க அப்படின்றது. சோ அப்பேற்பட்டவர்கள் எப்படி அடுத்த பிறவில் என்னவார்கள் அப்படின்னா மரத்துக்கு வந்து ட்ரெஸ் வேண்டாம் இல்லையா, அதனால மரமாக பிறப்பார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்லி. அடுத்தது வந்து இந்த ஜாஸ்தி வந்து இந்த புலால் மாமிசங்களை உண்பவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா யாருக்கு அந்த பற்கள் இருக்கும் அப்படின்னா புலிக்கு வந்து அந்த மாதிரியான பற்கள், மனிதனுக்கு வந்து அந்த மாதிரியான பற்கள் வந்து கொடுக்கவில்லை. பகவான் வந்து நம்ம வந்து மென்று சாப்பிடக்கூடிய 4 வகையான உணவுகளை மென்று சாப்பிடுற மாதிரிதான் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனா நாம நிறைய பேர் என்ன பண்றாங்க, ஈவன் வந்து பிராமின்ஸே இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதுவே வந்து ரொம்ப மனசுக்கு வந்து வருத்தமா வந்து இருக்கு. புலால் உணவை வந்து அந்த கோர பற்கள் மாதிரி இருக்கும். எப்படி வந்து இப்போ சிங்கத்துக்கு இருக்கு, சிங்கம் புலிக்கெல்லாம் இருக்கும், அது வந்து கிழிக்கக்கூடியது அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். நம்மளது வந்து அந்த மாதிரி வந்து கிடையாது. அதனால புலிய இனத்தை வந்து அவங்க வந்து பிறப்பார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். அதே வந்து இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா கீழே வந்து ரொம்ப நேரம் வந்து தூங்கிட்டு இருப்பாங்க. வாழ்க்கையில வந்து பாதி பொழுது வந்து தூங்கியே வந்து கழிச்சிருவாங்க இல்லையா. அவர்கள்லாம் வந்து என்ன அப்படின்னா இந்த இந்த துருவ கரடி இருக்கு இல்லையா, துருவ கரடி மாதிரி அந்த மாதிரி பிறப்படும். அவங்கதான் வந்து 6 மாசம் வந்து முழிச்சிட்டு இருப்பாங்க, 6 மாசம் வந்து தூங்கிட்டு இருப்பாங்க. அந்த துருவ கரடிகளாக பிறப்பார்கள் அப்படின்ட்டு வந்து ஸோ இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்பவுமே வந்து பணம் ஆசை இருக்கும். இது எது கொடுத்தாலும் வந்து தின்றதுக்கு வந்து ரெடியா இருப்பாங்க. இதுதான் வேணும் அப்படின்றது இல்லை, எந்த கொடுத்தாலும் தின்னுட்டு இருப்பாங்க. அவங்க எப்பேற்பட்ட பிறப்பெடுப்பார்கள் அப்படின்னா பன்றி வந்து எதை தின்னும் அப்படின்னா நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். அதை வந்து ரெடியா இருப்பாங்க அந்த மாதிரி சாப்பிடறதுக்கு அப்படின்ட்டு வந்து 14 कर्मणः सुहृदस्याहुः सात्विकं निर्मलं फलं रजसस्
ரஜசஸ்து பலம் தூஹ கமஞானம் தமசக பலம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து என்ன அப்படின்னா, ஆம், சத்துவகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய வந்து தூய்மையான செயல்கள் தான் வந்து செய்வாங்க. கோவிலுக்கு போறது, அடுத்தது வந்து அடுத்தவங்களுக்கு தானம் கொடுக்குறது, அந்த மாதிரி செயல்கள்ல தான் நிறைய வந்து ஈடுபடும். இதே ரஜோகுணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் அந்த இருக்கக்கூடியவர்கள்லாம் வந்து ரஜோகுணம் தான். அந்த குணத்தில் வந்து செயல் துக்கத்திலும் ஆமா செய்யப்பட்ட செயல் துக்கத்திலும். தமோ குணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அறிவற்ற தனம். அவங்களுக்கு வந்து அந்த இதுவே தெரியாது. இப்படி எப்படி எப்படின்னா உதாரணத்துக்கு சொல்லலாம் அப்படின்னா, கவர்மெண்ட்ல வந்து 3 பேர் அப்ப வந்து அப்பாயிண்ட் பண்ணாங்களாம். 3 பேர் வந்து நம்மளுடைய இது வந்து கிரீன் எஃபெக்ட் வரணும், அதாவது செடி மரங்கள் வந்து நிறைய நடணும் அப்படின்றதுக்காக இந்த கார்பரேஷன் வந்து 3 பேர் வந்து அப்பாயிண்ட் பண்ணாங்க. ஒருத்தர் வந்து குழியை தோண்டிட்டே வருவாரு, இன்னொருத்தர் வந்து மரம் நட்டு வருவாங்க, இன்னொருத்தர் வந்து அந்த குழியை வந்து மூடுவாங்க. அதுதான் வந்து வேலை. ஒரு நாளைக்கு என்ன ஆச்சு அப்படின்னா 2 பேர் தான் வந்தாங்க. 2 பேர் வந்ததுனால என்னாச்சு அப்படின்னா அவங்க வந்து குழியை வந்து தோண்டினாங்க. ஒருத்தர் வந்து பார்த்துட்டே இருந்தாரு, இவங்க என்ன வேலை பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒருத்தர் குழியை தோன்றா, இவங்க பின்னாடி வந்து அவங்க மூடிட்டே இருக்காங்க, குழியை தோன்றா மூடுறாங்க. சோ அப்போ வந்து இவர் போய் கேட்டிருக்காரு, என்ன நீங்க குழியை தோன்றீங்க மூடுறீங்க, எதுக்காக குழியை தோன்றீங்க, எதுக்காக மூடுறீங்க? அப்பா வந்து அவன் எக்ஸ்பிளைன் பண்றான், நான் 3 பேர் சார், நாங்க வந்து நடுவுல இருக்கிறவன் வந்து வரல, மரம் நடுறவா, அதனால எங்க வேலையை நான் விடாத இருக்க முடியும், நாங்க எங்களோட வேலையை செஞ்சாகணும் இல்லையா, அதனால நாங்க செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. இத வந்து அந்த இது வந்து யோசிக்க தெரியல. அந்த அந்த செயலை வந்து செய்யறமே அது அறிவற்றத்தனமா இருக்கு அப்படின்றது அது வந்து யோசிக்க தெரியும். அதுதான் இங்க வந்து சொல்றேன். அது வந்து யாரு அப்படின்னா தமோ குணத்தில் இருக்கக்கூடியவர்கள் அந்த மாதிரி செய்வார். सत्त्वात् संजायते ज्ञानं रजसो लोभ एव च प्रमाद मोहो तमसो भवतो अज्ञानमेव च. हरे कृष्ण. அஜ்ஞானம். அஜ்ஞானம் தான் வந்து இக்னரன்ஸ் அப்படின்ட்டு வந்து சொல்றது. சத்துவ குணத்தில் இருந்து உண்மையை வந்து ஞானம் வந்து விருத்தியாகி, சத்துவ குணத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஞானம் உண்டு, அதாவது எல்லார பத்தியும் எல்லா இதை பத்தியும் வந்து ஞானம் வந்து அவங்களுக்கு வந்து இருக்கு. மோஸ்ட்லி வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த வேதம் அதில் எல்லாம் வந்து நிறைய நாலேஜ் வந்து பிராமணர்கள் அப்படின்ட்டு வந்து ரஜோகுணத்தில் இருந்து பேராசை வந்து விருத்தியாகுது. நிறைய வந்து அது வாங்கணும் இது வாங்கணும் அதை அடையணும் அப்படின்ற அந்த பேராசை, நான் அந்த இதுக்கு போய் பார்க்கணும், அந்த கண்ட்ரிக்கு போய் பார்க்கணும், இந்த குரூஸ் போகணும் அந்த குரூஸ் போகணும்ன்ற பேராசை வந்து ஜாஸ்தியா இருக்கு. தமோ குணத்தில் இருந்து அறிவின்மையும் பித்தமும் மயக்கமும் வந்து விருத்தியாகுது. இப்போ அறிவின்மை, அவங்க கிட்ட வந்து அறிவை வந்து யூஸ் பண்ண தெரியாது. பித்தம் இருக்கும். பித்தம் அப்படின்னா இது ஒரு பைத்தியக்காரத்தனம் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். மயக்கமும் வந்து இருக்கும். ஏன் மயக்கம் அப்படின்னா எப்பவுமே வந்து அவங்க தூங்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அதனால இது 3ம் வந்து விருதியாகின்றது அப்படின்ட்டு வந்து சொல்றோம். हरे कृष्ण माताजी. அவங்க எப்படி வந்து இறப்பார்கள் அப்படின்றதை இங்க வந்து சொல்றோம். ऊर्ध्वं गच्छन्ति सत्त्वा सत्त्व स्था मध्ये तिष्ठन्ति राजसाः जगन्य गुणवृत्ति स्था अतो गच्छन्ति तामसाः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. சப்த குணத்தில் நிலை பெற்றிருப்பவர் படிப்படியாக உயர் லோகத்துக்கு மேல் நோக்கி செல்கிறார். நம்ம பார்த்தோம் இல்லையா, அவங்க தவலோகத்துல போய் இருப்பாங்க, முனிவர்களுக்கு நடுவுல பிறப்பார்கள் அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. அவங்களோட புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி தேவலோகத்திலயும் வந்து தேவ உடம்பு வந்து எடுப்பாங்க அப்படின்றது சொல்லுவாங்க. ரஜோகுணம் வந்து எப்ப பார்த்தாலும் ஏதாவது எதிர்பார்த்துட்டே இருக்கக்கூடியவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பூ உலகத்திலே, அதாவது நம்மளுடைய ஜட பூமியிலேயே திருப்பி திருப்பி வந்து பிறப்பாங்க. இங்கதான் வந்து ஆசைப்பட்டது எல்லாமே வந்து பண்ண முடியும் அப்படின்ட்டு வந்து தமோ குணத்தில் இருப்பவர்கள் நரக லோகத்திற்கு கீழ் நோக்கி வந்து செல்கின்றனர் அப்படின்ட்டு வந்து அறியாமையினால நிறைய தவறுகள் இருக்கு. அதனால வந்து நரக லோகத்துக்கு அவர்கள் தள்ளப்படும். இதை வந்து நம்ம வந்து ஏற்கனவே இந்த இது வந்து பார்த்தோம். இதை வந்து நம்மளுடைய அண்டம், அண்டம் பேரண்டம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். கம்ப்ளீட் எல்லா லோகங்களும் இதுலயே வந்து இருக்கு. சோ நம்ம மேல இருக்கிறது வந்து கர்ப்போதய விஷ்ணு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து படைச்சது, அவருடைய விரிவாக்கம் என்ன அப்படின்னா ஸ்ரீரோதக சாயியா வந்து அவர் இருக்காரு. ஏன்னா காரணோதய சாயோட விரிவாக்கம் தான் வந்து கர்ப்போதய சாய் விஷ்ணு. இது எங்க இருக்காரு அப்படின்னா கர்ப்போதய அந்த கடல்ல வந்து காரண கடல்ல வந்து அவங்க வந்து மேல இருக்கிறவர் வந்து பிரம்மா. பகவானுடைய நாபியிலேருந்து வந்து
இந்த தாமரை தண்டு வந்து தோன்றது. அந்த தாமரை மலர் மேல பிரம்மா வந்து உட்கார்ந்து அவர் தான் வந்து முதல் உயிர் வாழி அப்படின்னு வந்து சொல்லலாம். இது இருக்கக்கூடியது வந்து 14 லோகங்கள் அப்படின்ட்டு வந்து மேல் லோகம்லாம் என்ன அப்படின்னா நம்ம நடுவுல இருக்கோம். பூர் லோகம் அப்படின்ட்டு, அதாவது earth. அது வந்து பவல். அடுத்தது வந்து அதுக்கு மேல இருக்கிறது வந்து புவர்லோகம், அதாவது ராட்சசர்கள், அப்புறம் வந்து பேய் பிசாசிகள்லாம் இருக்கக்கூடியது வந்து புவர்லோகம். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா சொர்க்கலோகம். சொர்க்கலோகத்துல யார் இருப்பாங்க? 330 கோடி தேவர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இந்திரன் எல்லாமே வந்து அங்கதான் இருக்கு. அது இந்த அசுரர்களும் அங்க வந்து இருக்காங்க. ராட்சசர்கள் வந்து புவர்லோகத்துல இருக்காங்க, அசுரர்கள் வந்து சொர்க்கலோகத்துல வந்து இருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து மகரலோகம் அப்படின்றது. அது வந்து ஜனலோகம். ஜனலோகம் அப்படின்றது வந்து இந்த முனிவர்கள், 7 முனிவர்கள், சப்த ரிஷிகள் இருக்கக்கூடிய ரிஷிகள் மண்டலம் அப்படின்னு. அடுத்தது வந்து தபலோகம், தபங்கள் செய்யக்கூடிய லோகங்கள். அடுத்தது வந்து மேல, அதுக்கு மேல இருக்கிறது வந்து பிரம்மாவுடைய சத்தியலோகம் அப்படின்றது. கீழே லோகம் வந்து நம்மளுடைய பூமிக்கு கீழே இருக்கிறது வந்து அத்தளம், வித்தளம், சுத்தளம், தலாதளம், மகாதளம், ரசாதளம், அது வந்து பாதாளம். பாதாளத்துல தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹெல்லிஷ் பிளானட் அப்படின்ட்டு வந்து பித்ருலோகம். அண்ட் இந்த இந்த ஹெல்லிஷ் பிளானட் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அது என்ன சொல்றது? நரகம். நரகம், ஹெல்னால நரகம். ஸோ அந்த பிளானட் வந்து இது எல்லாமே வந்து லோவர் பிளானட்ஸ் அப்படின்னா இது வந்து நம்மளுடைய ஸ்தூல சரீரம் மாதிரி. மேல இருக்கிறது வந்து ஹையர் பிளானட்ஸ்ன்றது வந்து நம்மளுடைய சூக்ஷ்ம சரீரம் அப்படின்னு. ஸோ மிடில் பிளானட் தான் நம்மளுக்கு வந்து ரெண்டுமே வந்து இருக்கக்கூடிய. கீழே இருக்கிறது வந்து நம்மளுக்கு வந்து மேல இருக்கிறது சூக்ஷ்ம சரீரத்துல நம்ம இருப்போம். இங்க கீழே இருக்கிறது வந்து உங்களுக்கு வந்து உடம்பு வந்து கிடைக்கும். என்ன உடம்பு கிடைக்கும் அப்படின்னா, நரக லோகத்துக்குலாம் வந்து தள்ளப்பட்டோம் அப்படின்னா யாத்தனா சரீரம்ட்டு ஒண்ணு கொடுப்பாங்க. அதுலதான் வந்து ஊசி குத்துறதெல்லாம் நம்மளுக்கு வந்து அது வரும், நம்ம உடம்புக்கு வந்து அஃபெக்ட். அந்த குத்துறதெல்லாம் நம்மளுக்கு வந்து தெரியும். சோ இதுதான் இங்க வந்து இதுல சொல்றாங்க. ஒரு சந்தேகம் இருக்கு மாதாஜி. சொல்லுங்க. மகாபலி இருக்காரு இல்லையா? ஆஹ் மகாபலி ஆஹ் அவரை வந்து பகவானோட கால் பட்டு பாதாள லோகத்துக்கு போயிட்டாருன்றாங்க இல்லையா? அப்ப ஆமா ஆமா அவருக்கு அவருக்கு அவர் வந்து நல்லா இருக்காரு, பாதாள உலகத்துல ஆண்டுட்டு இருக்காருன்ற மாதிரி ஆமா சொல்றாங்க. ஆமா. அப்ப அவருக்கு எந்த பாதிப்பும் வந்திருக்காது இல்லையா? அந்த பாதிப்பு வர்றது எப்படி அப்படின்னா, இப்போ ஒருத்தர் வந்து கேட்டாங்க, நாமெல்லாம் வந்து தப்பு பண்ணிட்டு ஜெயிலுக்கு வந்திருக்கோம், இந்த வார்டனு சூப்பர்வைசர் என்ன பண்ணாங்கன்னு கேட்பாங்க. சரிங்க மாதாஜி, புரிஞ்சது இல்லையா? மாதாஜி. புரியுறது இல்ல. இந்த சொல்லுங்க. வார்டனும் சூப்பர்வைசரும் வந்து எந்த தப்பும் பண்ணலாம், ஆனா ஏன் அவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து மேற்பார்வையாளர். அதே மாதிரிதான் வந்து பலி சக்கரவர்த்தி வந்து மேற்பார்வை. சரிங்க மாதாஜி. அவர் தான் அவங்க வந்து அரசனாக வந்து ஆண்டு எல்லாமே வந்து தவறு இல்லாம நடக்கணும். யாராருக்கு என்னென்ன தண்டனை கொடுக்குமோ அதை வந்து கொடுக்கக்கூடியது வந்து அந்த ராஜாக்கு வந்து கண்டிப்பா வந்து தெரியும். அதுதான் இங்க வந்து இந்த மகாமாயை தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல வந்து கொடுத்துருக்காங்க. ஜடநந்தா அப்படின்றது வந்து மெட்டீரியல் பிளஷர், அதாவது நம்ம வந்து உடம்பு சுகத்துக்காக அடைகின்றவர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. துர்கா தேவி வந்து பாத்தீங்க வந்து ஹல்லாதினி அப்படின்ற ஒரு சக்தியில, பகவானுடைய ஹல்லாதினி சக்தியில அவங்க வந்து இருந்துட்டு இருக்காங்க அப்படின்ட்டு வந்து. அதுதான் இது அத்தனையும் வந்து மேல வந்து போனோம் அப்படின்னா யோக மாயா வந்து வரும். இது மாதிரி நிறைய லோகங்கள் நம்ம மேலேயே வந்து கொடுத்துருக்கு, நம்ம சைட்லயே வந்து கொடுத்துருக்கு, கீழே வந்து ஒரு லோகம் வந்து கொடுத்துருக்கு. இந்த மாதிரி லோகங்கள் வந்து நிறைய வந்து இருந்தது. அண்டம் முழுக்க வந்து நிறைய லோகங்கள் வந்து இருக்கு. நம்மளோடது ஒரு சாம்பிள் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறது. அதுதான் இங்க வந்து ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। पुराणे प्राण नित्य त्रिं देहि देहस उत्पवान जन्म मृत्यु जरा तो कैर विमुक्तो अमृतम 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 अश्नुते। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. உடலை அடைந்த ஒருவன் இந்த முக்குணங்களிலிருந்து உயர்வு பெறும் பொழுது பிறப்பு, இறப்பு, மூப்பு இவற்றினின்றும் இவைகளின் துன்பங்களிலிருந்து விடுதலை பெற்று இதே வாழ்விலும் கூட அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை அனுபவிக்க முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். இந்த முக்குணங்கள் இருந்தாலும் நம்ம வந்து ஆன்மீக வாழ்வு வந்து இங்கேயும் வாழலாம் அப்படின்னா அதுக்குதான் வந்து பக்தியை மேற்கொள்ளணும் அப்படின்றாங்க.
பிறப்பு இறப்பு அந்த அப்புறம் வந்து முதுமை இது எல்லாமே வந்து வரும். நம்மளுக்கு இன்பம் துன்பம் எல்லாமே வரும். இதுல இருந்து விடுதலை பெறணும் அப்படின்னா நாம வந்து ஆன்மீக வாழ்வை வந்து மேற்கொள்ளணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அது வந்து எப்படி அப்படின்னா நம்மளுக்கு அந்த பக்குவம் வந்து நம்மளுக்கு வந்து தெரியும். அதுதான் இங்க வந்து அர்ஜுனர் வந்து சொல்றாரு. அர்ஜுனன் अर्ज கேக்குறேன். अर्जुन उवाच कैर्लिङ्गैः त्रीन् गुणान् नेतानातीतो भवति प्रभो किमाचारः कथं चैतांसि त्रीन् गुणानतिवर्तने वर्तते हरे कृष्ण அர்ஜுனன் வினவினான், எனது அன்பு இறைவனே, இந்த குணங்களில் இருந்தும் உயர்ந்தவன் எந்த அறிகுறிகளால் அறியப்படுகின்றான்? அவனது நடத்தை என்ன? எவ்வாறு அவன் இயற்கையின் குணங்களிலிருந்து உயர்கிறான்? சோ அவர் வந்து கேட்கிறாரு, இந்த இந்த இதுல இருந்து உயரலாம் அப்படின்ட்டு 20வது ஸ்லோகத்துல வந்து சொல்றாங்க இல்லையா? இந்த ஜடபூமியில பிறந்தாலும் அவன் வந்து ஆன்மீக உலகத்தை அடையறதுக்கான வாய்ப்புகள் வந்து இங்கிருந்தே அவன் டெவலப் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு முதல் ஸ்லோகத்துல வந்து பகவான் வந்து சொல்றான். அது எப்படி நான் ஐடென்டிஃபை பண்றது? அவனுடைய அறிகுறிகள்லாம் எப்படி இருக்கும்? அவனுடைய நடத்தை எவ்வாறு இருக்கும்? அவனுடைய பேச்சுக்கள் எப்படி இருக்கும்? அப்படின்றதெல்லாம் இது வந்து கேட்குது. இவர்தான் வந்து தீரா அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். இப்பேற்பட்டவர்கள் வந்து தீரர்கள். தீரர்கள்னா சமம். நம்ம வந்து 12வது அத்தியாயத்துல வந்து 19வது ஸ்லோகத்துல நம்ம வந்து துல்லிய நிந்தா அப்படின்னுவாங்க. எப்படி வந்து பேலன்ஸ், அதாவது தராசு எப்படி இருக்கோ அந்த மாதிரி வந்து துல்லியமா வந்து அவங்களால வந்து இருக்க முடியும், பேலன்ஸ்டா இருக்க முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஆமா 22. ஆமா இத माताजी வந்து மொத்தமா சேர்த்து கொடுத்துட்டாங்க. படிக்கணும் இதுதான் வந்து சரி வேண்டாம். இது வந்து என்ன அப்படின்னா பகவான் வந்து உயர்ந்த குணம் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இந்த குணம் வந்து அந்த தீரர்கள் வந்து எப்படி இருப்பாங்க? அகர்மிகள்னு சொல்லலாம். இவங்கெல்லாம் நம்ம வந்து 3வது அத்தியாயத்துல பார்த்தோம். கர்மா, விகர்மா, அகர்மா. அகர்மா அப்படின்னா செயலின்மை அப்படின்றது கிடையாது. இந்த எந்த விதமான பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள் வந்து அந்த அகர்மிகள் வந்து செய்ய மாட்டாங்க. உதாரணத்துக்கு வந்து நாரதர் வந்து எடுத்துக்கலாம். நாரதருக்கு வந்து அந்த ஆஸ்ட்ரல் டிராவல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஸ்ட்ரல் டிராவல்ன்றது வந்து நம்ம வானத்துல வந்து அப்படியே அவரை மதந்துட்டு ஒரு ஒரு லோகத்துக்கும் அவரால் போக முடியும். அப்ப எல்லா இடத்துலயும் அவரு வந்து சீஃப் சூப்பர்வைசர். பகவான் தான் வந்து மெயின். அவர் வந்து அப்படி போயிட்டு வந்தார். சோ பகவான் வினவினார், பிரகாசம், பற்று, மயக்கம் இவை தோன்றி இருக்கும்போது அவற்றை வெறுக்காதவன். சோ பிரகாசமா இருக்கும். நம்மளுக்கு வந்து வாழ்க்கையை வந்து சில சமயம் வந்து பிரகாசமா இருக்கும். பற்றும் வந்து நம்ம கிட்ட வந்து இருக்கும். சில சமயம் வந்து மயக்கமும் வந்து இருக்கும். இதுல வந்து அட்டாச் ஆகக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதை வந்து வெறுக்கக்கூடாது. எனக்கு வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு, எனக்கு வெறுக்கக்கூடாது. அதை மறைந்து இருக்கும்போது அவற்றிற்காக ஏக்கம் அடையாத எண்ணம். அது இல்ல அப்படின்னா அதை பத்தி நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. என்ன சொல்றது, ஏங்கக்கூடாது. அது இல்லையே எனக்கு அப்படின்றது ஏங்கக்கூடாது. இயற்கை குணங்களின் ஜட விளைவுகளை கவனிக்காமல் நம்ம வந்து குணங்களோட விளைவுகளை வந்து நம்ம கவனிக்காம உறுதியா இருக்கும். எப்படி உறுதியா இருக்கிறது அப்படின்ட்டு வந்து இங்க வந்து சொல்றோம். குணங்களே வந்து செயல்படுகின்றன. குணங்களே எதுக்கு செயல்படுகின்றது அப்படின்னா நம்ம வந்து அட்டாச்மெண்ட்டுக்கும் சரி, நம்மளுக்கு வந்து பலனை எதிர்பார்க்கறதுக்கும் சரி, மயக்க நிலைக்கு வரதுக்கு காரணமே வந்து இந்த குணங்கள் தான் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அறிபவன் இதெல்லாம் அதுதான் குணங்கள் தான் அப்படின்னு அறிபவன் வந்து எப்படி இருப்பான் அப்படின்னா இன்பம் துன்பங்களை சமமாக பார்ப்பான். இன்பம் வந்தாலும் அதுக்காக ரொம்ப வந்து ஆடமாட்டான். துன்பம் வந்தா துவண்டும் வந்து போக மாட்டான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இன்பம் துன்பங்களை சமமாக பார்ப்பவனும் மண் கட்டி, அதாவது இப்போ நிறைய சன்னியாசிகள், இவங்க ரொம்ப உண்மையான சன்னியாசிகள் கிட்ட எல்லாம் நம்ம போய் பணத்தை கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, அந்த கையால் தொட மாட்டேன். பணம் வந்து கையால வந்து வாங்க மாட்டாங்க. வாங்காத அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த பணமும் ஒண்ணுதான், பக்கத்துல இருக்கக்கூடிய கல்லும் ஒண்ணுதான். அந்த மாதிரியே அவங்க வந்து இருப்பாங்க. கல்லு, அப்புறம் வந்து பொன், இது எல்லாமே வந்து சமமாக பாவிப்பாங்க. அதுக்கு வந்து பொண்ணு வந்துருது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இழுத்து வச்சு கொடுத்தோம், மண் வந்துருது அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் தூரம் போடுறது அப்படின்றது அவங்க கிட்ட வந்து கிடையாது. அறிவு வந்து ஜாஸ்தியாக இருக்கு. அறிவு நிறைந்தவன் புகழ்ச்சியும் மிகழ்ச்சியும். யாராவது ரொம்ப பிரைஸ் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்காக அவர் வந்து தன்னை வந்து ரொம்ப பெருமையா நினைக்கிறதும், இகழ்ச்சி அதாவது ரொம்ப திட்டாங்க அப்படின்னா அதுக்காக வந்து அவங்க வந்து துவண்டு போறது. இதுதான் வந்து நிறைய நடந்துட்டு இருக்கு நம்மளை சுத்தி. அதுதான் வந்து நடந்தது. ஆமா மாதாஜி நான் ஆக்சுவலி துவண்டு போயிடுறேன். நான் துவண்டு போறேன். ஆஹ்
எக்ஸைட்மெண்ட் ஆறேன். ஸோ இதுல இருந்து வெளியில வரணும். அதுக்குதான் வந்து இந்த இது நம்ம வந்து தினம் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கணும் பகவான்கிட்ட. பிரார்த்தனை பண்ணிட்டு மாலை ஜபம் வந்து நம்ம பண்ணினோம் அப்படின்னா பகவான் வந்து சரியாயிடும். பார்த்துப்பாரு. அவர் தானே குணங்களின் அதிபதி. நம்ம குணத்துல இருந்து வெளியில வரணும். ஆமா, அதான் நம்ம குணங்களோட அதிபதி அவர் தானே. அதனால அவர் வந்து நிச்சயம் வந்து ஹெல்ப் பண்றாரு. நம்ம வந்து அதுக்கு வந்து நம்ம டிசைட் பண்ணணும் முதல்ல. சரிங்க மாதாஜி. அவன்கிட்ட வந்து பிரத்யேகமா நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்கணும். எனக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, நான் எனக்கு அதுல இருந்து வெளியில வரணும்னு நான் வந்து நினைக்கிறேன், எனக்கு நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து சொல்லணும். நான் அதுக்காக தான் அந்த ஜபம் பண்றேன் அப்படின்னா, உங்களுக்காக நான் பண்றேன் அப்படின்ட்டு வந்து சொன்னேன். நீங்க தான் வந்து குணங்களுடைய அதிபதி, உங்களுக்காக நான் பண்றேன் அப்படின்ட்டு வந்து சமமாக காண்பவன் அறிவு நிறைந்தது. அவங்களுக்கு வந்து நாலேஜ் வந்து ஜாஸ்தியா இருக்கும். புகழ்ச்சி இகழ்ச்சி ஒன்றாக காண்போம். எந்த புகழ்ச்சி வந்தாலும் அவங்க வந்து அப்படியே கர்வம் அடையாது. இகழ்ச்சி வந்தா அப்படியே வந்து கோவப்படுறது அதெல்லாம் வந்து கிடையாது. எல்லாமே ஒண்ணுதான். மானம் அவமானம் அவங்க வந்து எதுவுமே வந்து பார்க்க மாட்டாங்க. நீங்க வந்து கல்லையே தூக்கி போட்டாலும் அவங்க மேல வந்து ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. நிறைய வந்து சித்தர்கள்லாம் நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. அவங்களை எல்லாம் பைத்தியக்காரா அப்படின்ட்டு சொல்லுவாங்க. கல்லெல்லாம் வந்து தூக்கி அவங்க மேல அதெல்லாம் வந்து அவங்க மைண்டே பண்ண மாட்டாங்க. திருப்பி எல்லாம் எடுத்து போட்டு நீதான் பைத்தியம் அப்படின்றத வந்து சொல்ல மாட்டாங்க. மாறுபாடு அடையாமல் நண்பனையும் எதிரியும் எல்லாரையும் வந்து ஒரே மாதிரி வந்து பாவிப்பார்கள். எப்படி வந்து துரோணர் வந்து அப்படித்தானே வந்து பண்ணிட்டு இருந்தாரு. தன்னுடைய எதிரியான துருபதனுடைய பையன் தான் தன்னை வந்து கொல்லப்போறான்னு தெரிஞ்சு அவனுக்கு வந்து பாடம் வந்து சொல்லி கொடுத்தாரு. அதுதான் வந்து சமநிலையாக பாதிக்கக்கூடியவர்கள். அடுத்தது வந்து ஒரு போல நடத்துபவங்க. எல்லாரையும் வந்து ஒரே மாதிரி நடத்தக்கூடிய எந்த விதமான பலநோக்கு செயல்கள் இது வந்து இது நான் உங்களுக்கு இது பண்ணி கொடுத்தேன் அப்படின்னா இது நடக்கும் அப்படின்ற அந்த பலநோக்கு செயல்கள்ல அதுல வந்து நாட்டம் கொள்ளாமல் அதை துறக்க வேண்டும். இப்படியாக இருக்கக்கூடிய மனிதன் வந்து அந்த மனிதன் இயற்கை குணங்களிலிருந்து வெல்லக்கூடிய வாய்ப்புகள் வந்து அவனுக்கு வந்து நிறைய இருக்கு அப்படின்ட்டு பகவான் வந்து இந்த ஸ்லோகம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்படி நம்ம இருக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். சத்துவகுணத்துல நம்ம எப்படி வந்து நிலைத்திருக்க முடியும், ஆன்மீக உலகத்திற்கு எப்படி போக முடியும் அப்படின்றது இந்த 4 ஸ்லோகங்கள் வந்து 22, 23, 24, 25 4 ஸ்லோகம். 26. हरे कृष्ण माताजी। मां चयो अव्यप्र विचारेण भक्ति योगेन सेवते स गुणान् स मदित्यै तान् ब्रह्म भूयाय कल्पते। हरे कृष्ण। யார் ஒருவர் இங்க வந்து இங்க வந்து மகரிஷிகள் இந்த மாதிரிதான் வந்து அவங்கள வந்து நாராயண தூதுவர்கள் வந்து கூட்டிட்டு போவாங்க. நாராயண தூதுவர் வந்து அவங்கள வந்து கூட்டிட்டு போவாங்க. அவங்க வந்து இந்த முக்குணங்களுக்கு வந்து மாட்டிக்கொள்ளாதவர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றது. யூ கேன் டேக் திஸ் அஸ் எக்ஸாம்பிள் ஆஃப் இவங்க பிரகலாத மகாராஜா வந்து எடுத்துக்கலாம். அவர் வந்து எதுலையுமே வந்து ஆட்கொள்ளவில்லை. இப்ப எல்லா குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர் தான் வந்து பகவான். அதனால தான் அவர் மேல வந்து அழகா வந்து புல்லாங்குழல் வந்து வாசிச்சுட்டு இருக்காரு. ஆனா இங்க இருக்கக்கூடியவர்கள் நாம என்ன அப்படின்னா இந்த முக்குணங்கள்ல மாறி மாறி வந்து நம்மளுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து வந்துட்டு இருக்கு. நம்ம எல்லாருமே வந்து இந்த குணங்களுடைய கைப்பாவைகள் அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். சோ யார் வந்து பூர்ண பக்தி தொண்டில் ஈடுபட்டு எந்த நிலையிலும் இழிவடையாத ஒருவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்து அடைகின்றான் அப்படின்ட்டு வந்து சொல்றான். இப்ப நான் வந்து அதெல்லாம் கடந்து ஆன்மீக உலகத்துக்கு நான் சேரணும் அப்படின்னா அதுக்கு என்ன வேணும் அப்படின்னா பூரண பக்தி தொண்டு வேணும். எந்த நிலையிலயும் யாரு என்ன பண்ணாலும் அதுல வந்து தொய்ந்து போகாம இந்த ஜடபூமியில உட்கார்ந்தபடியே அவங்க வந்து இந்த குணங்களுக்கு அப்பாற்பட்டவர்கள் இருக்கின்றார்களோ அவர்களை வந்து பிரம்ம நிலைக்கு வந்து அடைவார்கள் அப்படின்றது கடைசி ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। ब्रह्मणो हि प्रतिष्ठाः ममृतस्याव्ययस्य च शाश्वतस्य च धर्मस्य सुगस्यैकान्तिकस्य च। हरे कृष्ण माताजी। இறுதி சுகத்தின் ஆதார நிலையானதும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதுமான அருவ பிரம்மனின் அடிப்படையே வந்து நான் தான் அப்படின்ட்டு வந்து பகவானுடைய ஒரு எக்ஸ்டென்ஷன் ஆஃப் அவருடைய பிரகாசம் தான் வந்து பிரம்மஜோதி. அவருதான் சொல்றாரு இறுதி சுகத்தின். நிறைய பேர் வந்து பிரம்மத்தை நோக்கி வந்து தியானம் பண்ணுவாங்க. பிரம்மத்தை நோக்கி பண்ணாலும் இறுதி இலக்கு நான் தான் அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்றாரு. பிரம்மன் நோக்கி நீ பண்றதுனால நீ தப்புன்னு நான் வந்து சொல்ல மாட்டேன். ஏன்னா நீ எங்கிட்டதான் வந்து சேருவ அப்புறம் அப்படின்ட்டு அவர் வந்து
அதனால இந்த இறுதி சுகம்ன்றது எது அப்படின்னா ஆதார நிலையானது மரணமற்றது. எங்க வந்து மரணமும் இருக்காது, அப்புறம் வந்து நிலையானதும் இருக்கும், அழிவற்றதும் நித்தியமான அருவ பிரம்மன் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அந்த இடத்துக்கு தாண்டி நீங்க வந்தாச்சு அப்படின்னா என்னுடைய கோலோகா பிருந்தாவன் நீங்க வந்து சேர முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. And I am the basis of the impersonal Brahman, which is immortal, imperishable, and eternal, and the constitutional position of ultimate happiness. பூரண சுகத்தை எது கொடுக்கக்கூடியது அப்படின்னா பிரம்மன் இல்லை அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. பிரம்மாவும் எப்பவுமே வந்து தியானம் தான் வந்து பண்ணி, சிவபெருமானும் வந்து விஷ்ணுவை நோக்கி வந்து தியானம், நாராயணன் நோக்கி தியானம். ஓம் தத்சதி. ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே குணத்ரய விபாக யோகோ நாம சதுர்த்தசோ அத்தியாயः. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராமா ராம ராம ஹரே ஹரே. 27ஆம் ஸ்லோகம் வந்து எத் கரோஷி, இது வந்து 9வது. இதுதான் வந்து 14வது. இதுல வந்து என்ன அப்படின்னா ஆஹ் எது நம்ம பண்ணினாலும் இது வந்து ரைட் டைம். நம்மளுக்கு வந்து இந்த தனுர் மாசம் இன்னையோட முடியறது, தை மாசம் பிறந்து நம்ம யாருக்காவது ஏதாவது பண்ணணும் அப்படின்னா நீங்க வந்து இந்த இஸ்கான் மங்களூர் அந்த கோவிலுக்கு வந்து நீங்க வந்து டொனேட் பண்ணலாம். நீங்க என்ன ஃபீல் பண்றீங்களோ அந்த வந்து டொனேஷன் வந்து நீங்க கொடுக்கலாம் அப்படின்ட்டு வந்து நீங்க வந்து இது அன்னதானம் வந்து அதுக்கு வந்து பண்ணலாம். அப்புறம் வந்து இந்த சேவைன்றது என்ன, பூக்கள், அதாவது பகவானுக்கு வந்து மாலைகள்லாம் வந்து இவ்வளவு ஆறுது தினம். ஸோ அதுக்கு துளசி வந்து நம்மளுடைய சேவையை வந்து செலுத்தலாம். இந்த மாதிரி எந்த சேவை வந்து நீங்க வந்து பண்றதுனாலும் நீங்க வந்து யூ கேன் டொனேட் டு இந்த கீழே கொடுக்கக்கூடிய அந்த டொனேஷன் இது வந்து இருக்குங்க. இந்த வெப்சைட் வந்து நீங்க போனீங்க அப்படின்னா எப்படி பண்றது போறது அப்படின்றது எக்ஸ்பிளனேஷன். இது எதனால அப்படி சொல்றாங்க அப்படின்னா அர்ஜுனனுக்கு வந்து பகவான் வந்து சொல்றாரு, எத் கரோஷி எத் அஷ்னாஷி எத் ஜுஹோஷி ததாசியத் எத் தபஸ்யசி கௌந்தேய தத் புருஷ் மத் அர்ப்பணம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாய், நீ என்னெல்லாம் நீ செய்யணுமோ, இதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, இதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, இதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்துவிடு அப்படின்ட்டு வந்து பகவானுக்கு வந்து இதான் இங்க வந்து சொல்றேன். இந்த மாதிரி சேவைகள்லாம் வந்து துளசி சேவா இருக்கு, புஷ்ப அலங்காரம் வந்து, அடுத்தது ராஜபோக, அடுத்தது வந்து சர்வ சேவா அப்படின்றது இருக்கு. அடுத்தது வந்து சொல்லுங்க. நேத்தி பார்த்தேன், வெப்சைட் போய் பார்த்தேன், துளசி சேவை அதுல போடல, ராஜபோக் தான் இருந்துச்சு. துளசி சேவை ஆனா இந்த லிங்க்ல வரும் இல்லையா, இந்த லிங்க்ல வந்து இந்த லிங்க்ல வருதாமா. சரிங்க மாதாஜி. அது வந்து நம்ம வந்து நீங்க இல்லைன்னா நம்ம லைஃப் மெம்பரா வந்து ஆகலாம். லைஃப் மெம்பர் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு நிறைய இதெல்லாம் கூட இருக்கு. நீங்க எந்த இஸ்கான் டெம்பிள் போனாலும் உங்களுக்கு வந்து இது இந்த கெஸ்ட் ஹவுஸ் அதெல்லாம் வந்து இருக்கு. நாங்க போறீங்க அப்படின்னா உங்களுக்கு மோஸ்ட்லி எல்லாமே வந்து ஃப்ரீயா தான் வந்து இந்த இஸ்கான் போனாலும், நீங்க எந்த ஊர் போயிட்டு இஸ்கான் பண்ணாலும் அங்க வந்து இந்த கார்டு காமிச்சா அவங்களுக்கு வந்து எல்லாமே வந்து வேர்ல்டு வைடு அது அப்படின்ட்டு வந்து சொல்லுங்க. எங்க பக்கத்து வீட்டுல நெய்பர் கூட இஸ்கான் லைஃப் மெம்பர்ஷிப் வாங்கியிருக்காங்க. ஓ ஆமா, எனக்கு பண்ணலாம். சில சமயம் அந்த இதெல்லாம் கூட பண்றாங்க, கல்யாணம் எல்லாம் கூட அந்த இதுல வந்து பண்றாங்க. பல இதுல அந்த ஹால் வந்து இருக்கு, அது கூட வந்து மெம்பரா இருந்தாங்கன்னா அதுக்கு வந்து சார்ஜஸ் எதுவும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அங்கேயே வந்து எல்லாமே வந்து கொடுக்குறாங்க, சாப்பாடெல்லாம் கூட அங்கேயே வந்து சர்வ் பண்றாங்க. இஸ்கானோட சாப்பாடு நோ அனியன் நோ கார்லிக் அந்த மாதிரியான சாப்பாடு வந்து நான் சாப்பிட்டுருக்கேன். நான் கல்யாணத்துக்கு போயிட்டு நான் வந்து இதெல்லாம் வந்து நீங்க வந்து வாங்கியிருப்பீங்க. இதெல்லாம் ஒரு செட் வாங்கியிருக்க மாட்டாச்சு. யாருக்காவது தானம் கூட வந்து பண்ணலாம். நீங்க யாருக்காவது இது பண்றதுன்னா தானம் கூட அது வந்து பண்ணலாம். லாஸ்ட் மந்த், அதாவது டிசம்பர் மந்த் வந்து பகவத்கீதா மந்த். அது அந்த மந்த்ல வந்து தானம் கொடுத்தா பகவானுக்கு வந்து பிரீத்தி அப்படின்ட்டு வந்து யாருக்காவது நம்ம வந்து இதுக்கு போறோம், 60 கல்யாணம் 80 கல்யாணம் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம வந்து பகவத்கீதை எல்லார்கிட்டையும் இருக்கு. மோஸ்ட்லி செல்ஃப் ரியலைசேஷன்ற புக் வந்து அதை வந்து கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா மற்ற புக்ஸ் எல்லாம் கூட இருக்கு, கிருஷ்ணா புக்ன்றது இருக்கு, அதெல்லாம் வந்து கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து படிப்பாங்க. இப்ப உங்களுக்கு ஞாபகம் வச்சுட்டு இருப்பாங்க இந்த புக் அவர் கொடுத்தாரு அப்படின்னு.
இதெல்லாம் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா இது வந்து இதுக்கு வந்து வேல்யூ வந்து கிடையவே கிடையாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய புஸ்தகம். அடுத்த லெவலுக்கு வந்து நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா, இந்த ஸ்டெப் முடியுது 14வது அத்தியாயம், இன்னும் 4 தான் வந்து இருக்கு. இதை முடிச்ச உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா டீடைல் ஸ்டடி பக்தி விருட்சா, அதாவது டீடைல் ஸ்டடி ஆஃப் பகவத்கீதா லெவல் 2 வந்து போகணும். காலையில வந்து பாகவதம் நடக்கிறது. அப்புறம் நிறைய உபனிஷத் கூட இதுல வந்து 3வது லெவல்ல வந்து உபனிஷத் வந்து சொல்லித்தரும். நிறைய வந்து இன்டராக்டிவ் செஷன். எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு மாதாஜி. அடுத்த லெவல் வாங்க, கண்டிப்பா வாங்க லெவல் 2. போன வாரம் தான் ஈஷோ உபனிஷத் முடிச்சிருந்தேன். வந்து லிங்க் உபதேசம் போட்டுருவேன் மாதாஜி. அப்புறம் அந்த லிங்க் எல்லாம் போட்டுடுறேன் லிங்க் எல்லாம் போடுவாங்க, மாதாஜி வந்து போடுவாங்க. போட்டுடுறேன். சரிங்க மாதாஜி. மாதாஜி வந்து போடுவாங்க. என்னை எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் வந்து சொல்லுவாங்க. அது இது பண்ணு. ஹரே கிருஷ்ணா வாஞ்சகல்பதரவ்யஸ்ய கிருபா சந்தர்ப்பேவ ச பதித்னாம் பாவனேभ्यो வைஷ்ணவேभ्यो நமோ நமः. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து ஹாப்பி எவ்வளவு பொங்கல் மாதாஜி. ஆஹ் மாதாஜி ஹாப்பி பொங்கல். ஹாப்பி Happy- பொங்கல். happy ஆமா, போகி, நாளைக்கு வந்து happy போகி. எப்படி நாளைக்கு இன்னைக்கு ஹாப்பி போகி, நாளைக்கு வந்து ஹாப்பி பொங்கல். நாளைக்கு எப்படி பண்றது நம்ம வந்து பார்க்கணும்.